என்ன சொல்றாங்க? அது கோயிடு தெரிஞ்சிரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு லைவா ஸ்ட்ரீம் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி உங்க லிங்க் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதான். ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து மந்த்ரா 16 and 15 and 16 நம்ம வந்து பார்க்கலாம். படிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன शलाकय साक्षरन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। ओम पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. மந்த்ரா 15ல இருந்து 18 வரைக்கும் என்ன பார்க்க போறோம். 15ல இருந்து 18 வந்து என்ன அப்படின்னா பகவானுடைய வெளிப்பாடு. பகவானே நீங்க வந்து எப்படி வந்து 10வது அத்தியாயத்துல பகவத்கீதையில அர்ஜுனர் வந்து கேக்குறாரு இல்லையா, நான் வந்து உங்களை வந்து பார்க்கணும், என்ன மாதிரி என்ன பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய உலகளாவிய வடிவத்தை நான் பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு பிரார்த்தனை பண்றாரு. அதுவும் இல்லது எப்படி பிரார்த்தனை பண்றாருன்னா, நான் அதற்கு தகுதியானவனாக இருந்தால் என்றால் உங்களுடைய வெளிப்பாடு காமிங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஓ அந்த இதுல தான் நம்ம இங்க வந்து பார்க்கணும். இங்க வந்து அந்த 10வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம், அர்ஜுனர் வந்து அப்படியே வந்து விவரிக்கின்றார் எப்படி இருக்கு பகவான் அப்படின்னா. பகவான் வந்து எப்படி இருக்காரு விஸ்வரூபத்துல அப்படின்னா, ஒரு 1000 சூரியன் வந்து எதிர்த்தாப்பல்ல வந்து நின்றா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒளிர்கதிர்கள் வந்து அப்படி இருக்கு. ஒளிக்கதிர்கள் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால பகவானை வந்து பார்க்கவே முடியல. அதனால என்ன சொல்றாங்க இந்த மந்திரத்துல 15வது மந்திரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய ஒளிக்கதிர்கள் வந்து ரொம்ப கண்ணு கூசுறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு உங்களுக்கு வெளிச்சமே, அதனால நீங்க அதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு உங்களோட உருவத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதுதான் வந்து இது அப்படியே கோர்ஸா அப்படியே கொண்டு போறாங்க. 15ல வந்து சொல்றாங்க இந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது வந்து 18 16ல வந்து என்ன வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து இது வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து இப்ப நான் வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டேன் அப்படின்னா, இப்ப நான் பார்த்துட்டேன், ஆனா நான் எப்போ நான் கிருஷ்ணர்கிட்ட போக முடியும் அப்படின்னா நீ இறக்கும் தருவாயில்லை. ஏன்னா பகவானோட இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இறக்கும் தருவாயில பகவானை நினைச்சாதான் பகவான் கிட்ட நம்ம வந்து போக முடியும். சோ அதுக்காக தான் பகவான் வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து சொல்றாரு, நீ நான் உனக்கு அர்ஜுனர் வந்து கேக்குறாரு, நான் இறக்கும் தருவாயில நானுன்னு மாத்திரம் இல்ல எல்லாருமே கேக்குறாங்க, இறக்கும் தருவாயில எப்படி உங்களை வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ட்டு வந்து கேட்கும்போதுதான்
இதுக்கு வந்து கடைசியா நீ இப்ப நினைச்ச அப்படின்னா அது முடியாது. உனக்கு வந்து அபியாசம் தேவை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதாவது நம்ம தினம் வந்து பிராக்டிஸ் பண்ணாதான் அது முடியும் அப்படின்ட்டு வந்து. அதே மாதிரி பகவான வந்து நான் எப்படி வந்து இறக்குற சமயத்துல நான் எப்படி வந்து நினைக்கிறது அப்படின்றது வந்து 17வது மந்திரத்துல அவர் வந்து கேட்கிறாரு. 18ல வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து இறுதியாக ஒரு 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 பக்தனாக இருக்கக்கூடியவர் வந்து பிரார்த்தனை செய்கிறார். என்ன அப்படின்னா, நான் வந்து உங்களுடைய கருணை வந்து எனக்கு வந்து வரணும் அப்படின்ட்டு வந்து இந்த கருணை எப்படி வரணும் அப்படின்னா, நான் இது வரைக்கும் நான் எந்த மெட்டீரியல்லையும் நான் வந்து ஆசைப்படவே இல்லை. நீங்க வந்து உங்களுடைய ஒளிர்கதிர்கள் வந்து பிரகாசமா இருக்கு. அதை குறைச்சிட்டு உங்களுடைய வடிவத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அடுத்தது வந்து உங்களுடைய ஆன்மீக ஆன்மீக உருவத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் வந்து நான் இறக்கும் தருவாய் இல்ல, நான் உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்னா நான் வந்து உங்களுடைய நாமாவை வந்து நான் சொல்லிட்டே இருக்கணும். இதுதான் வந்து இது பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா உங்களுடைய கருணை என் மேல விழும். இதற்கு எல்லாமே உங்களுடைய அனுமதியும் ஒத்துழைப்பும் எனக்கு தேவை அப்படின்ட்டு ஒரு பக்தன் வந்து இப்ப பக்தனாக இருக்கக்கூடியவர் எது ஆசைப்படுறாரோ பகவான் வந்து அதை உடனே வந்து நிறைவேற்றி வைப்பார். இதுதான் நம்ம இந்த 15, 16, 17, 18ல வந்து நம்ம இதுல வந்து 15 இதுல வந்து இந்த ஸ்லோகம் வந்து இந்த மந்திரம் வந்து ரொம்ப அழகான ஒரு மந்திரம். இரண்மையின பகவானுடைய இது எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு இப்ப சூரியனை பார்த்தா நம்ம வந்து மஞ்சள் கலர்ல இருக்கு. மஞ்சள் கலரு அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு எது ஞாபகம் வருது? மஞ்சள்னா நல்ல ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கிறது. மஞ்சள்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? தங்கம், தங்கம், சொர்ணம். தங்கம் தான் வந்து ஞாபகம் வரும் இல்லையா? சோ அதுதான் வந்து இரண்மையின அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. தங்கம் எப்படி தகிக்கிறதோ இந்த மாதிரி இருக்கும் உங்களுடைய ஒளிக்கதிர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இரண்மைய பாத்திரேன்னு. இரண்மைய பாத்திரம்னா தங்கத்தான பிரகாசமாக ஒரு இது இருக்கு அப்படின்ட்டு வந்து இந்த ஸ்லோகத்தை நம்ம வந்து படிக்கலாம். இரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்வம் பூஷன் அப்ராவ்னோ சத்ய தர்மாய திருஷ்டயே. யார் படிக்கிறீங்க? ராஜேஸ்வரி மத்தேஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யாபி ஹிதம் முகம் தத்வம் ஸ்வம் பூஷன் அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டயே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மச்ச சிவரஞ்சன் மச்ச. சிவரஞ்சி மாத்தாரி புக் வச்சுட்டு இருக்கேளா? மாதாஜி புக் இல்ல மாதாஜி. சரி, இது பார்த்து படிக்க முடியுமா உங்களால? படிக்கிறேன் மாதாஜி. हिरण्मयेन पत्रेण सत्यक्षयपितं मुखं तत्सवं भूषणम् अपवृणं सत्यधर्माय माताजी सत्यधर्माय திருஷ்டயே. ஹரே கிருஷ்ணா. சத்ய தர்மாய திருஷ்டயே. மாதாஜி பவர் என்னமோ இல்லையோ என்னமோ மேபி இருக்கலாம். வேற யாரா படிக்கிறீங்களா? படிச்சுட்டேன். சிக்னல் கட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் மாதாஜி. இப்பெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதான் பவர் ஏதோ கட் ஆகுது. சிக்னல் கட். हिरण्मयेन पात्रेण सत्यस्याभिहितं मुखं तत्त्वं भूषन् अप्रावृणो சத்யதர்மாய திருஷ்டயே. எம்பெருமானே, எல்லா உயிரினங்களையும் நிலை பெறச் செய்பவரே, உமது உண்மையான முகம் உமது பிரகாசமான ஒளியால் மூடப்பட்டிருக்கு. அந்த திரையினை விலக்கி உமது தூய பக்தருக்கு தங்களின் தரிசனத்தை வழங்குங்கள் அப்படின்ட்டு வந்து தூய தரிசனம் உங்களை வந்து பியோர் ஃபார்ம்ல நான் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த பக்தன் வந்து ஆசை. இதுதான் வந்து இதுல வந்து சொல்றாங்க.
14.27 பகவத்கீதையில வந்து இத பத்தி இன்னுமே வந்து சொல்லுவாங்க. இரண்மய பாத்திர அப்படின்றதுனா என்ன? பிரம்ம ஜோதி. இரண்மய பாத்திரம்னா பகவானுடைய இது இங்க வந்து கொடுத்திருக்கு. ரைட் சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்மளுடைய அண்ட சராசரம் அப்படின்னு நம்மளுடைய அண்டம். அது வந்து காரண கடல்ல பகவான் வந்து படுத்திருந்தார். காரண கடல் காரணோதய விஷ்ணு வந்து படுத்திருந்தார். அதுக்கு மேல வந்து பிரம்ம ஜோதி. பிரம்ம ஜோதிக்கு மேல உங்களுக்கு வந்து நாராயணா எக்ஸ்பான்ஷன் அது வந்து நடக்கும். அதுதான் வந்து இந்த இடத்துலதான் வந்து வைகுண்டம் அப்படின்றது இதுல வந்து நாராயண எக்ஸ்பான்ஷன் வந்து இந்த வைகுண்டத்துல வந்து இட்டர்னல் அசோசியேட்னா யாரு அப்படின்னா அவரோடையே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அந்த ஆன்மீக உலகத்துல இருக்கின்றார். யாரெல்லாம் இருக்கின்றார்கள் அப்படின்னா புருஷ அவதாரங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்ற. புருஷ அவதாரங்கள்ன்றது என்னன்னு சொல்ல முடியும்? யாராவது? 3 புருஷ அவதாரங்கள். இன்னும் இங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். காரண கடல்ல படுத்துட்டு இருக்கக்கூடியவர் க்ஷீரோதய விஷ்ணு. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து யாரு? ஃபர்ஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆகுறது யாரு? இந்த உலகம் வந்து தோன்றுவதற்கு என்ன வேணும்? காரணம் வேணும் இல்லையா? அதனால காரணோதயா விஷ்ணு. காரணோதயா விஷ்ணு. காரணோதயா விஷ்ணு அப்படின்னு காரணோதய சாயி விஷ்ணு அப்படின்ட்டு க்ஷீரோதய விஷ்ணு. கர்ணோதய சாயி விஷ்ணு தான் எக்ஸ்பேண்ட் ஆறாரு. அவர் வந்து விரிவாக்கம் வர்றாரு. என்னவா விரிவாக்கம் ஆறாரு அப்படின்னா அவர்தான் வந்து கர்ப்போதக சாயி விஷ்ணுவா வந்து அதான் வந்து கீழே வந்து தான் அந்த இதுல வந்து தாங்குறாரு. நம்மளுடைய பூமி அத்தனையும் வந்து தாங்கக்கூடியவர் வந்து ஷீரோதிக ஷீரோ அப்படின்னா பார்க்கடல்ல வந்து படுத்துவாங்க. இந்த விஷ்ணு ஏன்னா கர்ப்போதய விஷ்ணு வந்து காசல் கடல்ல வந்து படுத்துட்டு இருக்காரு. அதுல வந்து அங்கிருந்துதான் வந்து பிரம்மா வந்து வர்றாரு. அவருடைய நாபியில இருந்து வந்து பிரம்மா. இந்த கர்ப்போதய சாய் விஷ்ணு வந்து அவர் வந்து விரிவாறாரு. என்னமா விரிவாறாரு? இப்ப நான் பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா நான் வந்து ஷீரோதக சாய் இந்த கர்ப்போதய சாய் விஷ்ணுவா இருந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பிரம்மாவை முதல் உயிர் வழி பிரம்மாவை வந்து படைச்சுட்டேன். பிரம்மாவை படைச்சாச்சுன்னா அவருக்கு வந்து நான் இது கொடுக்கணும். என்ன அவருக்கு வந்து அவரை வந்து பிறப்பு அப்படின்ற அந்த வேலையை கொடுத்தேன் அப்படின்னா அவரை பிறக்க வச்சாரு. அது அவங்க எல்லாம் எங்க போவாங்க அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு? அவர் வந்து விரிவாராரு. என்னவா விரிவாராருன்னா ஸ்ரீரோக விஷ்ணுவா ஆறாரு. பகவான் நம்ம வந்து என்ன பண்றோம்? வரட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற நம்ம அந்த ஆட்டிடியூட்ல நம்ம இருப்போம். வரட்டும் நான் வந்துட்டு அப்புறம் பாத்துக்கலாமே அப்படின்றது. ஆனா பகவான் வந்து என்ன அப்படின்னா எல்லாத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்புறம் தான் அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து படைக்க ஆரம்பிக்கின்றார். ஸோ கர்ப்போதக சாயி விஷ்ணு வந்துட்டு அப்புறம் அவர் வந்து விரிவாக்கமாயி அவர் வந்து ஸ்ரீரோக சாயி விஷ்ணுவா வந்து ஆனாரு. சோ ஸ்ரீரோக சாயி விஷ்ணுவுக்கு என்ன வேலை அப்படின்னா வந்து இந்த அண்டங்கள்லாம் வந்துருது. இந்த பிரம்மஜோதி அதாவது பிரம்மர் வந்து பிறக்கும் போது அவர் வந்து நாபில இருந்து தாமரை தண்டுல மேல தாமரையில அவர் வந்து இருக்காரு. இந்த தண்டு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 7 14 லோகங்கள். மேல 7 கீழே 7 அப்படிங்கிற மாதிரி 14 லோகங்கள் இருக்கு. இந்த 14 லோகங்கள்லயும் யாரு வந்து மெயின்டைன் பண்ண போறாங்க? யாரு போய் சூப்பர்வைஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா இந்த ஸ்ரீரோக சாய் விஷ்ணு தான் வந்து ஒரு அண்டத்திலையும் போய் ஸ்ரீரோக சாய் விஷ்ணு சூப்பர்வைஸ் பண்ண போறாரு. எல்லாமே இருக்கா ஒழுங்கா அப்படின்னு வந்து பார்க்கப்படுறாங்க. அதுவும் இல்லத அவர் தான் வந்து ஒவ்வொரு உயிர் வழிகிட்டையும் ஒரு சின்ன எறும்பாகட்டும் சின்ன கண்ணுக்கே தெரியாத ஒரு பூச்சி ஆகட்டும் அது இல்ல எத்தனையும் வந்து பகவானோட ரூபத்துல அவர் வந்து இருந்திருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ இந்த 3 புருஷ அவதாரங்கள் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றது. பகவான் வந்து எங்க இருக்காரு அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக உலகத்துல இருக்கு. இப்ப வந்து நம்ம கீழே என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் வந்து கீழே வந்து நம்மளுடைய அண்டங்கள் அண்டம் அப்படின்னு இருக்கு. அந்த அண்டத்துல தான் நம்ம எல்லாமே வந்து இருந்துட்டு இருக்கு. நாம எல்லாருமே அந்த அண்டத்துல தான் இருந்துட்டு. அண்டத்துக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னா காரணக்கடல். நம்ம இந்த உலகம் தோன்றியதுக்கான காரணக்கடல் வந்து அங்க இருக்கின்றது. இந்த காரணக்கடல்ல தான் யார் படுத்துட்டு இருக்காரு அப்படின்னா காரணோதக சாயி விஷ்ணு வந்து படுத்து அவருக்கு மேல இருக்கக்கூடியது ஜோதி. அதான் வந்து சொல்றாங்கல்ல ஃபுல்லா உங்களை பாக்கலாம் அப்படின்னா பிரம்மஜோதி மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா வந்து வெளிச்சம் ஜாஸ்தியா இருக்கும். உங்களை வந்து கண்ணுக்கே தெரியல. அதனால இது டிம் பண்ண வைங்க உங்களோட லைட்டை அப்படின்ட்டு வந்து
சோ பிரம்மஜோதிக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னா கைலாசம். கைலாசம் வந்து இருக்கு. அங்கதான் வந்து யார் இருக்காரு அப்படின்னா சிவபெருமான் வந்து இருந்தது. கைலாசத்துக்கு மேலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோலோகா, பிருந்தாவன், வைகுண்டம் இது எல்லாமே வந்து இருந்துருக்கு. சோ இந்த இதுலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கைலாசத்துக்கும் இந்த வைகுண்டத்துக்கும் நடுவுல வந்து பிரஜா ரிவர் அப்படின்னு ஒண்ணு வருது. இந்த பிரஜா ரிவர் தாண்டினாதான் பகவானுடைய லோகத்துக்கு நம்ம வந்து போக முடியும். இது அத்தனையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து மாயை வந்து இருப்பான். எல்லா இடத்துலயும் வந்து மாயை இருக்கக்கூடியவன். மாயை வந்து பகவானால உருவாக்கப்பட்டவன். ஏன் மாயை வந்து பகவான் உருவாக்கினார் அப்படின்னா நம்ம எப்பெல்லாம் பகவானை வந்து மறக்கிறோமோ அந்த சமயத்துல வந்து வெத்து ஆகிடக்கூடாது இல்லையா, வெறும்னா ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாயை வந்து உள்ள பூந்துட்டு அப்புறம் இப்போ நம்ம வந்து ஒரு 4 மணிக்கு எழுந்திருக்கலாம் அப்படின்னு 4 மணிக்கு எழுந்து நான் என்ன பண்ணுவேன், 4:30க்கு தானே இது ஆரத்தி காமிக்கிறாங்க, அதனால நான் மெதுவா 4:30க்கு எழுந்துக்கிறேனே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம வந்து பகவானே எப்பவுமே நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா 4 மணி எல்லாம் மடிச்ச உடனே கடகடன்னு நம்ம என்ன பண்ணுவோம், பகவானோட ப்ரே பண்ணிட்டு எடுத்துன்னு போய் நம்ம எல்லாமே நம்மளுடைய காலை கடல்ல முடிச்சு நம்ம போய் ஆரத்திக்கு வந்து உட்காந்து இந்த வெறுமை இருக்கிற சமயத்துல மாயை வந்து இந்த மாயை வந்து பாத்தீங்க அப்படின்னா யோக மாயா, மகாமாயா அப்படின்னு. மகாமாயா எங்க இருக்காங்க அப்படின்னா பிரம்மஜோதிக்கு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த யூனிவர்ஸ்ல வந்து மகாமாயா வந்து இருந்தது. மகாமாயில நம்ம வந்து துர்கா சக்தி அப்படின்ட்டு வந்து யோகமாயா அப்படின்றது வந்து பகவானுடைய இன்னொரு சக்தி தான் அப்படின்றது சொல்லி. யோகமாயோட வேலை என்ன அப்படின்னா நம்ம வந்து இங்க வந்து நம்மளுடைய பக்தனாக இருக்கும், ரொம்ப சின்சியரான பரமம் பரந்தாமம் அப்படின்ட்டு வந்து இவர் வந்து சொல்றாரு. பவித்ரம் பரமம் தாமம் அப்படின்ட்டு வந்து பகவானுடைய லோகத்தை வந்து அர்ஜுனர் வந்து விவரிக்கின்றார். சோ அந்த பவித்திரமான லோகத்துல வந்து யாருன்னாலும் கேட்டுக்கு திறந்த மாதிரி நுழைய முடியாது. இந்த யோகா மாயா வந்து செக் பண்ணும். யோகா மாயா வந்து செக் பண்ணி நம்ம உண்மையான பக்தனாக இருந்தாலொழிய இந்த பிரஜா ரிவர்ல வந்து குளிச்சுட்டு அப்புறம்தான் வந்து நம்ம வந்து வைகுண்டத்துக்கே வந்து போக முடியும் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் நம்மளுக்கு அந்த இந்த தாட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். அந்த மாயை வந்து நம்மளுக்கு வந்து அந்த எப்படியா இருந்தாலும் நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி நீ வந்து நம்ம எப்படி என்ன சொல்லுவாங்க, அந்த இது வந்து புடம் போட்ட தங்கமாக விளங்கணும் அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா நிறைய டெஸ்ட் எல்லாம் வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வைகுண்டத்துக்கே நம்மளால போக முடியும் அப்படின்ட்டு வந்து அதனால அனன்ய பக்தியில ரொம்ப சிறந்து விளங்கணும் அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து இந்த இந்த ஹிரண்மய பாத்திர அப்படின்றதுக்கான ஒரு பிரம்மஜோதி வந்து நல்ல தகதகன்னு இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பிரம்மஜோதிய பார்த்துட்டு நான் பகவானை பார்த்துட்டேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இல்ல, பகவானுடைய வெளிப்பாடு வந்து பிரம்மஜோதின்றது கிடையாது, அவருடைய ஒளிதான் வந்து பிரம்மஜோதியாக அவரோட ஒளி. அதனால்தான் வந்து ஆன்மீக உலகத்துல வந்து சூரியனோ சந்திரனோ வேறு நட்சத்திரங்கள் யாரும் வந்து கிடையாது. வெறும் பகவானுடைய ஒளினால அந்த கம்ப்ளீட் அது வந்து 3/4 பகுதி அண்ட சராசரங்கள்ல 3/4 பகுதி வந்து ஆன்மீக உலகம். இந்த 3/4 பகுதி வந்து ஒளிமயமாக இருக்கக்கூடியது வந்து பகவான் அங்க இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த பிரம்ம ஜோதியை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு பார்த்தாச்சு. ஆனா நான் வந்து உங்களை வந்து நான் பார்க்கணும், அதனால உங்களோட லைட்டை வந்து கம்மி பண்ணுங்க ஹிரண்ய பாத்திர அப்படின்ட்டு வந்து இங்க பக்தன் வந்து வேண்டுகிறேன். இது எல்லாமே வந்து பக்தன் வேண்டுகின்றார். ஸோ ஆர்டினரி லிவிங் என்டிட்டி ஜீவா ஷுட் நெவர் பி கன்சிடர்ட் தி ஆல் பவர்ஃபுல் அஸ் சுப்ரீம். இந்த ஜீவா நம்ம வந்து பகவான் கிட்ட இருந்து தோன்றினோம் அப்படின்னா கூட எனக்கு வந்து எல்லா பவரும் வந்து கிடையாது அப்படின்றது ஒரு பக்தனாக இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு வந்து யார் இருக்கிறதுக்குள்ள ஒரு பவர்ஃபுல் அப்படின்னா பகவான் தான். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அவர் தான் வந்து பரமபுருஷ பகவானாக அவர் தான் வந்து இருந்திருக்கார். If we were the supreme, we would not need to be pray to him to remove his dazzling cover to see his face. Proof that the Lord is supreme. So நாம வந்து பகவானாக இருக்கிறோம் அப்படின்னு நாம நினைச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பகவான் கிட்ட போய் பகவானே நீ வந்து உங்களுடைய வெளிச்சத்தை எல்லாம் கம்மி பண்ணிட்டு அங்க உங்களை முகத்தை பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா நானும் பகவான் தான் ஒண்ணாச்சு, நான் பகவான் ஈஸியா பார்த்துடலாமே அப்படின்ற ஒரு இருக்கு. அதுதான் இந்த இடத்துல தான் வந்து ப்ரூஃப் இருக்கு. பகவான் வந்து எல்லாருடைய வந்து ஹையஸ்ட் சுப்ரீம் பவர் அப்படின்ட்டு இங்க வந்து
இந்த இடத்துல 14.27. ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கிறீங்களா? பகவத்கீதையில் பகவான் தம்முடைய படிக்கிறேன் மாதாஜி. பகவத்கீதையில் 14.27 பகவான் தம்முடைய சொந்த ரூபத்திலிருந்து வெளிவரும் பிரகாசமான கதிர்களான பிரம்ம ஜோதியை பற்றி பின்வருமாறு விளக்குகிறார். பிரம்மணோஹி பிரதிஷ்டாகம் அமிர்தஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுயை காந்திகஸ்ய ச மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகியவை ஒரே பரம்பொருளின் 3 நிலைகளாகும். பிரம்மன் எனப்படும் தம்மை ஆரம்ப நிலையில் இருப்பவரால் மிக எளிதில் உணரப்படுகிறது. அந்நிலையிலிருந்து மேலும் முன்னேறியவர்களால் பரமாத்மா உணரப்படுகிறார். மேலும் பகவானை உணர்வது பரம்பொருளின் இறுதி உணர்வு நிலையாகும். இது பகவத்கீதையில் 7.7 உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. தாமே பரம்பொருளின் இறுதி நிலை என்பதை பகவான் கிருஷ்ணர் அங்கே எடுத்துரைக்கின்றார். மத்த பரதரம் நான் யத். எனவே பிரம்ம ஜோதிக்கும் எங்கும் வீற்றிருக்கும் பரமாத்மாவிற்கும் கிருஷ்ணரே ஆதி மூலமாவார். பகவத்கீதையின் பிற்பகுதியில் 10.42 கிருஷ்ணர் மேலும் விளக்குகிறார். அதவாப ஹுனைதேன கிம் ஞாயாதேன தவார்ஜுன விஷ்டப்யாகம் இதம் கிருதஸ்கனம் ஏகாம்சேன சிதிதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்து அதனை தாங்குகிறேன். எனவே பகவான் தம்முடைய முக்கிய விரிவுரைகளில் ஒருவரான எங்கும் வீற்றிருக்கும் பரமாத்மாவை கொண்டு ஒட்டுமொத்த பௌதிக படைப்பையும் பராமரிக்கின்றார். ஆன்மீக உலகில் உள்ள எல்லா தோற்றங்களையும் கூட அவரே பராமரிக்கின்றார். எனவே ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் இந்த ஸ்ருதி மந்திரத்தில் பகவான் பூஷன், இறுதியான பராமரிப்பாளர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் தெய்வீக ஆனந்தத்தினால் நிரம்பியுள்ளார். ஆனந்தமயோ வியாசாத். அவர் 5000 வருடங்களுக்கு முன்பாக இந்தியாவில் விருந்தாவனத்தில் வசித்த போது தமது குழந்தை பருவ லீலைகளில் தொடங்கி எப்போதும் தெய்வீக ஆனந்தத்திலேயே இருந்தார். அகன் பகன் பூதனை பிரலம்பன் முதலிய பல்வேறு அசுரர்களை கொல்லுவது கூட அவருக்கு இன்பம் தரும் விளையாட்டாகவே இருந்தது. அவரது விருந்தாவன கிராமத்தில் அவர் தனது அண்ணனுடனும் நண்பர்களுடனும் தம்மை அனுபவித்தார். அவர் குறும்புக்கார வெண்ணெய் திருடனின் பாத்திரத்தை ஏற்றபோது அவரது திருட்டினால் அவருடைய எல்லா சகாக்களும் தெய்வீக ஆனந்தத்தை சுவைத்தனர். வெண்ணெய் திருடியதன் மூலமாக பகவான் தமது தூய பக்தர்களுக்கு இன்பமளித்த காரணத்தினால் வெண்ணெய் திருடன் என்னும் பகவானின் பெயர் இகழ்ச்சிக்குரியது அல்ல. விருந்தாவனத்தில் பகவான் செய்ததை அனைத்தும் அங்கிருந்து அவரது சகாக்களின் இன்பத்திற்காகவே.
பரம்பொருளில் கண்டறிவதற்கான விருப்பத்துடன் பெயரளவு சட யோகத்தில் ஈடுபடும் விந்தைக்காரர்களையும் வரட்டு அனுமானிகளையும் கருவருவதற்காகவே பகவான் இத்தகு லீலைகளை படைத்தார். பகவானுக்கும் அவரது தோழர்களான இடையர்குல சிறுவர்களுக்கும் இடையிலான குழந்தை பருவ விளையாட்டை பற்றி சுகதேக கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.12.11 கூறுகிறார். இத்தம் சதாம் பிரம்ம சுகானு பூத்யா யாஷ்யாம் கதானாம் பரதை பதேன மாயாஷ் ஸ்ரிதானாம் நரதாரேகேன சாகம் விஜஸ்ரு கிருத்த புண்ணிய குஞ்சா. ஞானிகளால் அருவமான ஆனந்தமான பிராமணனாக உணரப்படுபவரும் பக்தர்களால் தொண்டு மனப்பான்மையுடன் முழுமுதற் கடவுளாக வழிபடப்படுபவரும் பௌதீக மக்களால் சாதாரண மனிதனாக கருதப்படுபவருமான பரமபுருஷ பகவான் இடையர்குல சிறுவர்களுடன் விளையாடினார். அந்த சிறுவர்கள் பெரும் அளவிலான புண்ணியங்களை சேகரித்த பின்னர் அந்நிலையினை பெற்றுள்ளனர். இவ்வாறாக சாந்தம் கஷ்ய தொண்டு சக்கிய நட்புறவு வாத்சல்ய பிள்ளை பாசம் மாதுரிய காதல் என்னும் வெவ்வேறு உறவுகளில் பகவான் தமது ஆன்மீக சகாக்களுடன் தெய்வீக அன்பின் செயல்களில் எப்போதும் ஈடுபட்டு உள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, பகவானுடைய அவருடைய ரூபத்தை பத்தி சொல்றாங்க. அவருடைய பிரகாசம் அது 14.27 பகவத்கீதையில கொடுத்திருக்கு. இது என்ன அப்படின்னா, பகவான் சொல்றாரு, நான் நித்தியமானவர் அப்படின்ற மரணம்ன்றது எனக்கு கிடையாது, நான் அழிவற்றதும் நித்தியமானதுமாக இருக்கின்றேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அவர் சொல்றாரு, பிரம்மனுடைய ஆதாரமே நான் தான் அப்படின்ட்டு அவர் ஸோ அந்த நம்ம ஏற்கனவே நம்ம 18 days கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். 2வது அத்தியாயத்துல 3 விதமாக நம்ம பகவானை வழிபடுவோம். எப்படி வழிபடுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிரம்மன், அதுதான் ஜோதி வடிவம் அப்படின்னு. அடுத்தது பரமாத்மா வடிவம். பரமாத்மா அப்படின்றது நமக்குள்ள இருக்கக்கூடியவர் அப்படின்ட்டு நம்ம எப்பவுமே பகவானை கோவில்ல தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். இல்ல, நம்ம கொஞ்சம் நம்மள உள்ளுக்குள்ள நம்ம கண்ண மூடிட்டு நம்ம பகவான் தியானிச்சோம் அப்படின்னா, உள்ளுக்குள்ளேயே எப்படி துருவனுக்கு பகவான் உள்ளேயே அவர் பார்த்துட்டு இருந்தாரோ, உள்ளேயே இருக்கக்கூடிய கடவுள்ல பரமாத்மாவை பிரார்த்திச்சிருந்தாரோ, அது மாதிரி பரமாத்மா நமக்குள்ள இருக்கு. இது ரெண்டும் கடந்துதான் நம்ம ஃபர்ஸ்ட் பிரம்மாவை நம்ம தெரியணும். அது ஜோதி வடிவத்துல நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணோம்னா ஜோதி வடிவத்துல பார்க்கலாம். பரமாத்மா அப்படின்றது நம்மளுடைய செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம ரியலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு இப்போ எனக்குள்ள கடவுள் இருக்காருன்னு நான் ரியலைஸ் பண்ணாதான் வெளியில இருக்க கடவுளை என்னால பார்க்க முடியும். இப்படி துருவனுக்கு உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை தியானிச்சுட்டு இருந்தாரோ, அவர் அந்த இதை மறைஞ்சிட்ட அப்புறம் தான் அதை பகவான் மறைக்கிறாரு. அதை மறைச்சிட்ட அப்புறம் வெளியில கடந்து பாக்குறாரு. இத்தனை நான் எனக்குள்ள பார்த்துட்டு இருந்தேனே, அவர் எங்க காணோம் அப்படின்னு தன் கண்ணை திறந்து பார்த்து தப்பலையே நின்றுட்டு இருக்காரு. சோ அப்பதான் பகவான் தெரியும் அப்படின்ட்டு இந்த 3 நிலை. ஒண்ணு பிரம்ம நிலை, அடுத்தது பரமாத்மா நிலை, அதுக்கடுத்து பகவான் நிலை. இது எப்படி அடையிறது அப்படின்றது இந்த இடத்துல பகவத்கீதையில கூட அதை உறுதியாக சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, பிரம்மஜோதின்றது பகவான் தான் அது உற்பத்தி பண்ணினாரும் அப்படின்றது சொல்றாங்க. அவர் எங்கும் பகவான் எங்குமே வீச்சிருக்கக்கூடியவர். அவர் தான். ஏன் அவர் எங்குமே வீச்சிருக்கின்றார் அப்படின்னா, இது அவருடைய இடம். அவர் தான் உற்பத்தி பண்ணினாரு. அதனால அவர் தான் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு அப்படின்றது நம்ம நிறைய இடத்துல 10வது அத்தியாயத்துல இது பகவானே சொல்லியிருக்காரு. அது அர்ஜுனன் கிட்ட சொல்றாங்க, இந்த பிரபஞ்சம் அத்தனையும், இந்த பிரபஞ்சம் நான் உண்டு பண்ணினேன் அப்படின்னா கூட இதை நான் அப்படியே விட்டுடல, நான் தான் தாங்கின்னு இருக்கேன் அப்படின்ட்டு எப்படி இந்த காரண கடல்ல பகவான் மேல காத்துட்டு இருக்காரோ, அதே மாதிரி கீழே கர்ப்பாவதாரி சாய் விஷ்ணுவா
பகவான் வந்து நம்மளுடைய பூலோகத்தை வந்து தாங்கிட்டு இருக்காரு. நமக்கு அண்ட சராசன மத்தையுமே வந்து தாங்கிட்டு இருக்காரு, பார்க்கடல்ல வந்து படுத்துக்காரு, தாங்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு சொல்றாங்க. கிருஷ்ணர் எப்பவுமே வந்து எவ்வளவு இந்த அண்ட சராசன் நம்ம வந்து நம்மளுடைய வீட்டை நம்ம பாத்துக்கிறதுக்கு இதோட இடம், அதை நம்ம பாத்துக்கிறதுக்கே நம்மள வந்து அவ்வளவு கவலைகள் நம்ம கிட்ட வந்து இருக்கு. அது மறந்து பண்ணணும், இது பண்ணணும், அவங்க வந்தா இது பண்ணணும் அப்படின்னு. இந்த பகவானுக்கு வந்து கம்ப்ளீட் எல்லா அண்ட சராசனம் அத்தனையும் வந்து பகவான் தாங்குறாரு அப்படின்னும் போது, அப்படி இருக்கும்போது அவர் வந்து கவலையோட என்னைக்குமே வந்து இருந்தது கிடையாது. எப்பவுமே வந்து ஆனந்தமயமாக தான் இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றார். அதனாலதான் வந்து பகவானை வந்து நம்ம எப்பவுமே வந்து பாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பகவானை வந்து கிருஷ்ணர் நம்ம எப்பவுமே வந்து எந்த வடிவில நம்ம ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து குழந்தை பருவத்துல இருக்கும்போது அந்த குழந்தை வந்து தவழறது அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்றோம் இல்லையா. சோ அந்த பகவானை வந்து நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கவலைகள் அத்தனையும் வந்து மறந்து போகும் அப்படின்றது இங்க வந்து சொல்லுது. அவர் வந்து குழந்தையாக இருக்கும்போது, அவர் குழந்தை பிறந்த உடனேவே நிறைய அவருக்கு வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அவருக்கு வந்து ஆபத்து வந்து காத்துருந்தது. இதுதான் வந்து ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ண அவதாரத்துக்கும் உள்ள வித்தியாசம். ராம அவதாரம் வந்து 14 வருடம் அவர் வந்து போனாலும், ஆனா அந்த இடத்துலயும் அவர் வந்து ராஜ்யம் தான் வந்து பண்ணிட்டு இருந்தாரு ஒழிய அந்த மாதிரி வந்து இது வந்து கிடையாது. ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து அவரு கருவுல இருக்கும்போது அவர் வந்து அழிக்கணும் அப்படின்னு கம்சன் வந்து கங்கணம் கட்டி அவர் ஒன்ஸ் பிறந்துட்ட அப்புறம் என்னாச்சு அப்படின்னா எல்லா பூதகணங்களும் எல்லாரும் அரக்கர்களும் வந்து அவரை வந்து கொல்லணும் அப்படின்றது ஒவ்வொரு அரக்கனா கிட்டத்தட்ட வந்து 2000 கிட்டத்தட்ட வந்து அரக்கர்கள் வந்து அவர் வந்து கொண்டிருக்காரு. சோ சின்ன வயசுல இந்த குழந்தைய தமிழர் குழந்தையா இருக்கு இந்த பூசனா வந்து எப்படியாவது அந்த குழந்தைய வந்து விஷம் கொடுத்து கொண்டுடணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தா. ஆனா அதை வந்து பகவான் வந்து என்ன பண்ணாரு, அந்த முளையிலேயே வந்து அந்த இதை உறிஞ்சி எடுத்துட்டாரு. அந்த விஷத்தை வந்து உறிஞ்சி எடுத்ததுனால அவங்க வந்து பகவான் வந்து அந்த அரக்கியை வந்து தாயாகவே வந்து அந்த ஸ்தானத்தை வந்து அவர் வந்து கொடுத்தாரு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நிறைய இடத்துல இந்த அரக்கர்கள்லாம் அழிஞ்சாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு ஒரு உன்னத நிலைன்னா வந்து பகவான் வந்து கொடுத்துருக்காரு. பகவான் கிட்ட நம்ம சரணடைஞ்சோம். இது இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பகவானை நம்ம வந்து அவர் வந்து பாக்குறது கிடையாது. நீ எவ்வளோ தப்பு பண்ணியிருந்திருக்கலாம், எவ்வளோ இந்த பாவங்களை நிறைய வந்து பண்ணிருக்கலாம். அந்த பாவத்தை நம்ம ரியலைஸ் பண்ணி நான் இனிமேல் நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி எப்ப நம்ம ரியலைஸ் பண்ணி பகவான் வந்து சரண் அடையிறோமோ, வேறுபட்ட கொல்ல பாதகங்கள் அத்தனையும் வந்து பகவான் வச்சு அவர் இதுதான் வந்து நம்ம அஜாமல ஸ்டோரியிலயும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். அப்புறம் வந்து பில்வமங்கல டாக்கூர் ஸ்டோரியிலயும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். அப்பேற்பட்ட இதெல்லாம் நம்ம வந்து பண்ணல அப்படின்னும் போது அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்து நம்மளுக்கு என்ன இது அப்படின்னா நம்ம பகவான் வந்து நினைக்கணும் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து அவர் வந்து சோர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என்ன சோர்னா மக்கன் காச்சோர் அப்படின்னு, அதாவது வெண்ணெய் திருடன் அப்படின்ட்டு வந்து இந்த வெண்ணெய் திருடுறது அவர் சொல்லுங்க. நம்ம வந்து இப்ப நம்ம பசங்க வெண்ணெய் திருடிட்டு ஓடித்து அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், பலான்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா நம்ம படத்துல வந்து நம்ம பார்க்கும்போது குழந்தை வந்து கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் திருடின்னு போகும்போது அது சிரிப்பா நம்மளுக்கு வந்து ஆசையாவும் இருக்கு பாக்குறதுக்கு. அதுதான் வந்து சொல்றாரு அவர் எதுக்காக இதெல்லாம் வந்து இந்த லீலைகள்லாம் வந்து பண்றாரு அப்படின்னா தன்னுடைய பக்தனுக்கு வந்து சந்தோஷத்தை வழங்கணும் அப்படின்றதுக்காக இது எல்லாமே வந்து அவர் வந்து பண்றாரு. சோ அவர் வந்து நிறைய அந்த நிறைய இடையர்குல சிறுவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா பல ஜென்மங்கள்ல வந்து அவங்க வந்து தவம் இருந்து இந்த அந்த ஜென்மால வந்து பகவானுடைய தோழனாக அவங்க வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு. இதுதான் வந்து ரசாக்கள் அப்படின்ற ரசாயனங்கள். அது என்னென்ன ரசனங்கள் அப்படின்னா சாந்தரசம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா வந்து நியூட்ரலா இருக்கிறது அப்படின்ட்டு அர்த்தம். நியூட்ரல்லா வந்து இப்படியும் இல்லாது அப்படி இல்லாது நியூட்ரலா இருக்கக்கூடியது அப்படின்றது சொல்லலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சாந்தரசத்துக்கு நம்ம என்ன சொல்லலாம், அதான் நம்ம பகவானுக்கு சுத்தி இருக்கக்கூடிய மலர்கள். இப்ப வந்து நம்ம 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 தலையில பூ வச்சுட்டோமோ இல்ல காதுல தோடு போட்டுட்டோமோ அந்த தோடெல்லாம் அப்படியே வந்து ஒரு ஜடமா தான் வந்துட்டு இருக்கு. ஆனா பகவான் கிட்ட மாத்திரம் பாத்தீங்க அப்படின்னா பகவான் கழுத்துல வந்து அந்த பூ இருந்தது அப்படின்னா அந்த பூ ஒன்னோட ஒண்ணு பேசிக்குமா, நான் தான் வந்து பகவான் வந்து அடிக்கடி டச் பண்றேன், நீ வந்து இந்த பக்கம் இருக்கிறதுனால உன்னால அது டச் பண்ண முடியல, நான் தான் டச் பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவான். இந்த காதல் இருக்க குண்டலம் வந்து சொல்லுமா, நான் தான் பகவானுடைய அந்த சீக்ஸ் வந்து நான் தொட்டு இருக்கேன், அப்படி எல்லாம் ஆட்டும் போது பகவான் ஆட்டும் போது நான் அவருடைய தொட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வந்து இது வந்து சாந்தரன். அவருக்கு பகவான்
ஃப்ளூட்டு கூட. அதனால ராதாராணி கூட ரொம்ப கொஞ்சம் ஒரு இதுவா இருக்கும். இந்த ஃப்ளூட்டா நான் இருக்கணுமே அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா கிருஷ்ணனோட உதட்டிலேயே அந்த ஃப்ளூட் வந்து இருந்துட்டு. சோ அந்த ஃப்ளூட்டுக்கு ரொம்ப கர்வம் ஜாஸ்தியா இருந்தான். நான் தான் வந்து ரொம்ப வந்து பகவானுடைய அந்த இதுல அவருடைய உதடுகள் வந்து என் மேல வந்து படுறது அப்படின்ட்டு ரொம்ப அதுக்கு வந்து ரொம்ப ஆசை. இதெல்லாமே வந்து அது ஜென்ம சாபல்யம் தான் வந்து பகவான் வந்து அந்த ஃப்ளூட் வந்து. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தாசிய ரசம். தாசியம் அப்படின்னா தொண்டு செய்யறது அப்படின்ட்டு வந்துச்சு. தொண்டு செய்யறது அப்படின்னா சித்திரக்கா அப்படின்ற ஒரு இது இருக்காங்க. சோ அவங்க வந்து தொண்டு நிறைய வந்து பண்ணுவாங்க. இப்ப நம்மளுக்கு வந்து தொண்டு புரியறது அப்படின்னா நம்ம உடனே யார சொல்லுவோம்? தாசியம் அப்படின்னா கிருஷ்ணா. பகவானுக்கு நிறைய சர்வீஸ் பண்றவங்க யார் பண்ணுவாங்க? ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா? இருக்கோம் மாதாஜி, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்சர் பண்ணட்டும், நான் கம்முன்னு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி, சிவரஞ்சனி மாதாஜி. எஸ் மாதாஜி. யார் நிறைய வந்து நிறைய பகவானுக்கு வந்து நிறைய சேவை பண்ணி அடுத்த மாசம் கூட அந்த கோவில் வந்து வர போறது. பிரபுபாதரா மாதாஜி. நான் வந்து பகவானுக்கு நிறைய சேவை பண்ணியிருக்கேன். லங்கைக்கு எல்லாம் கூட போயிட்டு இருந்திருக்கேன். இன்றைக்கும் பகவானுக்கு தாசியனாக தான் இருக்காரு பகவான். அவரு ஒரு சிரஞ்சீவி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆஞ்சநேயரா மாதாஜி. ஆமா, ஆஞ்சநேயர் டவுட்டே இல்லம்மா, டவுட்டே இல்லைன்னு. தாசியன் அப்படின்னால உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருது வந்து ஆஞ்சநேயர் தான். எப்பவுமே வந்து சேவகனாக இருக்கிறதுக்கு தான் அவர் வந்து விருப்பப்படும். பகவானுக்கு உனக்கு நான் சேவை பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படும். தாசியம் அப்படின்ட்டு வந்து பாக்கணும். இந்த ரசங்கள் வந்து 5 ரசங்கள் வந்து வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம்னா யார் ஞாபகம் வருது? நம்ம கிருஷ்ணரே எடுத்துட்டோம்னா வாத்சல்ய ரசம் யார்கிட்ட வளர்ந்தாங்க கிருஷ்ணர்? யசோதா கிட்டதான் ரொம்ப நாள் இருந்தாரு. யசோதா நந்து கோபார் அவங்க அவங்க வந்து அவ்வளவு ஆசை கட்டுவாங்க பகவான் பேர்ல, அது கிருஷ்ணர் பேர்ல வாத்சல்ய ரசம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது வந்து மாத்தூரிய ரசம். மாத்தூரிய ரசம் அப்படின்றது வந்து காதல். யாரு? ராதாராணி. ராதா ராணி தான் வந்து காதல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ராதா ராணி. அடுத்தது வந்து இது சாக்கிய ரசம். தோழனாக பகவானுடைய தோழனாக யார் இருந்தாங்க? அர்ஜுனன். அவள் கூட கொண்டு கொடுத்தாரு. அவள் கூட கொண்டு கொடுத்தாரு. ரீசெண்டா போச்சு. பகவானுக்கு அவள் யார் கொண்டு கொடுத்தாங்க? குசேலர். குச்சேலனா நான் சுதாமா அப்படின்ட்டு வந்து சுதாமா. சோ இப்ப ரீசெண்டா அவர் போன வாரம் அவருடைய இது கூட வந்து போச்சு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். நிறைய இடத்துல வந்து இந்த டிராமாலாம் வந்து காமிச்சாங்க. கிருஷ்ணருடைய தாசியன் அப்படின்னு சாக்கியன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவரோட கூட வந்து படிச்சவங்க அப்படின்ட்டு. சோ இந்த ரசங்கள்லாம் வந்து பகவானுக்கு பகவான் இதுல வந்து இருந்துருந்தது அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து சொல்றது பிரம்ம சமயத்திலேயே வந்து பிரம்மஜோதியை பத்தி இங்க வந்து விவரிக்குது. பகவான் பிரம்ம சமயத்தில பகவானே பிரம்மனே வந்து இதுல வந்து சொன்னாரு. எஸ்ய பிரபா பிரபது ஜெகத் அனந்த கோட்டி கோட்டி அசேஷ வசுதாதி விபூதி பின்னம் தத் பிரம்ம நிஷ்கலம் அனந்தம் அசேஷ பூதம் கோவிந்தம் ஆதி புருஷம் அமஹம் பஜாம். சோ ஐ வர்ஷிப் கோவிந்தா. கோவிந்தா அப்படின்றத இந்த கலிகாலத்துல வந்து கோவிந்தா தான் அப்படின்றது பிரிமிமல் நாட். ஹூஸ் எஃபல்ஜன்ஸ் யாரு அப்படின்னா பகவானுடைய ஒரு அந்த ஒளி வந்து நான் டிஃபரன்ஷியேட்டட். பிரம்மன் மென்ஷன்ட் இன் த உபனிஷத்ஸ். அதுக்கு வந்து டிஃபரன்ஸ் வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. Being differentiated from the infinity of the glories of the mundane universe,
appears as the indivisible infinite limitless truth. அவருக்கு வந்து பகவான் வந்து முடிவே இல்லாத உண்மையான அவர் தான் வந்து இந்த அண்ட சராசரம் அத்தனையும் வந்து இருக்கின்றார், வியாபித்து இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம சமீட்டையில வந்து 5 ரசம் சாந்த ரசம். மாதாஜி சாந்தாக்கு யார சொல்லணும்? நடுநிலை. சாந்த திசை வந்து நடுநிலை. அதுதான் வந்து இந்த பகவான் வந்து மாலை போட்டு இருக்காரு இல்லையா, இந்த மாலை வந்து அந்த சாந்த ரசத்துல இருக்கு. எப்பவுமே வந்து அவருடைய இருந்துட்டு இருக்கு இல்லையா, அவருடைய இருக்கு. ஃப்ரூட்டும் அவரோ இருக்கு. அவரு வந்து குச்சி இது பண்ணுவாரு, ஏன்னா மாடு மேய்க்கிறதுனால குச்சி வச்சுட்டு இருப்பாரு. இந்த மாடு இது எல்லாமே வந்து சாந்த ரசத்துல இருக்கு. தாசியக்கு வந்து தாசிய ரசம் வந்து இந்த இவங்க யாரு வந்து சர்வெண்டா இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சித்திரக்கா, பத்திரக்கா, ரக்தக்கா, இவங்க எல்லாருமே வந்து சர்வெண்ட் அப்படின்ட்டு வந்து சாக்கிய ரசம் தான் ஃப்ரெண்ட்ஷிப். பலதேவா வந்து யாரு அப்படின்னா அவருடைய அண்ணாவே. அவர் வந்து எப்பவுமே வந்து கூடவே இருக்கக்கூடிய பலதேவான்றது வந்து கூட இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு. ஸ்ரீதாமா அப்படின்றவரும் வந்து ஃப்ரெண்டு. சுதாமாவும் வந்து ஃப்ரெண்டு. 3 பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ். வாத்சல்ய ரசான்றது வந்து நந்தகோப மகாராஜும் யசோதாவும் வந்து. மாதுரி ரசம் வந்து ராதாராணிய கோபிகைகள், பிருந்தாவனத்துல இருக்க கோபிகைகள் அப்படின்றது. எல்லாமே வந்து 5 ரசங்கள் கிருஷ்ணரோடய இருக்கக்கூடிய இந்த 5 ரசங்கள் அப்படின்ட்டு வந்து பகவான் கிருஷ்ணர் ஒருபோது பிருந்தாவன தாமத்தை விட்டு வெளியே செல்வது இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளதால் அவர் எவ்வாறு படைப்பினை நிர்வகிக்கின்றார் என்று வினவப்படும். பகவான் வந்து பிருந்தாவனத்திலேயே இருக்காரு. அதனால்தான் வந்து பிருந்தாவனத்துல வந்து நம்ம வந்து பிறப்பெடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். பிருந்தாவனத்துல பிறப்பெடுத்தாச்சு அப்படின்னா அங்க யாரெல்லாம் அங்க இருக்கக்கூடியவர்களோ, அதனால்தான் பிரபுபாதர் வந்து வெளிநாட்டுல அவர் இருந்தாலும் அவருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுதான் அவன் தன்னுடைய கடைசி நேரம் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால. அதனால்தான் இந்தியால இதுல இருந்து ரஷ் பண்ணின்னு வந்துட்டாரு. வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வந்துட்டாரு. நேரம் வந்து பிருந்தாவனத்துக்கு தான் வந்தாரு. சும்மா அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிருந்தாவனத்திலயும் நீங்க தங்கிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போயிடும், நீங்க வரணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ அவங்களோட சாட்டிஸ்பாக்சனுக்காக, சமாதானப்படுத்துறதுக்காக அவர் வந்து திருப்பியும் வந்து வெளிநாட்டுக்கு போய் அவங்க கிட்ட எல்லா இதையெல்லாம் வந்து எடுத்து சொல்லிட்டு திருப்பியும் வந்து பிருந்தாவனத்துக்கு தான் வந்து அவருடைய சித்தியை வந்து அடைஞ்சாரு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ அந்த ஏன் அப்படின்னா பிருந்தாவனத்துல சித்தி அடைஞ்சாச்சு இல்ல இறந்து போனா அப்படின்னா அவங்களுக்கு வந்து மறுபிறப்பு அப்படின்றாங்க. பகவானே நேரம் வந்து போற மாதிரி, ஏன்னா பகவான் வந்து அந்த இடத்துல வந்து இருந்த இடம் அப்படின்ட்டு வந்து அவர் எவ்வாறு வந்து படைப்பினை நிர்வகிக்கின்றார் என்று வினவப்படலாம். இதற்கு பகவத்கீதையில வந்து 13வது இதுல வந்து அத்தியாயத்துல வந்து 14ல இருந்து 18 வந்து இது வந்து விவரமா வந்து கொடுத்திருக்கு. பரமாத்மா எனப்படும் தமது முக்கிய அம்சத்தின் மூலமாக பௌதீக படைப்பை முழுவதும் பகவான் வீற்றுள்ளார். பகவான் வந்து இந்த இடத்துல மாத்திரம் இல்ல, சகல இடத்துலயும் வந்து வீற்றிருக்கின்றார். பௌதீகமான படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றிற்கும் பகவானுக்கும் நேரடி தொடர்பு ஏதும் இல்லை. ஏன் நேரடி தொடர்பு இல்லை அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து ஆள் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. படைக்கிறதுக்கு வந்து பிரம்மா, அப்புறம் வந்து காக்கிறதுக்கு வந்து விஷ்ணு வந்து படைத்தாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க விஷ்ணு வந்து விரிவாக்கமானாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான். அழிக்கிறது அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தாமசிக் குணத்தை அழிக்கக்கூடியவர் அப்படின்ட்டு வந்து அழித்தல் வந்து ஆகியவற்றுக்கு பகவான் வந்து நேரடி வந்து தொடர்பு இல்லை. அவர் இவை அனைத்தையும் தமது முக்கிய விரிவாக்கமாகிய பரமாத்மாவின் மூலமாக செய்விக்கின்றார். ஒரு உயிர் வாழியும் ஆத்மா என்று அறியப்படுகிறது. உலக ஆத்மாக்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தும் முதன்மையான ஆத்மா பரமாத்மா என்று கூறப்படுகின்றார். நாம எல்லாருமே வந்து பகவான் கிட்ட இருந்து தோன்றியவர்கள் அப்படின்றது ஆத்மாக்கள். அவர்கிட்ட எண்ணற்ற எண்ணிலடங்காத ஆத்மாக்கள் இருக்கு. அந்த ஆத்மாக்கள் ஒன்றொன்றா வந்து பிறப்பெடுக்கின்றது. அவர்கிட்ட இருந்து வந்து பிரிஞ்சு வந்து பிறப்பெடுக்கிறதுனால பரமாத்மா தான் வந்து முதன்மையானவர் அப்படின்ட்டு வந்து சொன்னார். யார்கிட்டேன்னு தோன்றுமோ அவர் தான் வந்து முதன்மையானவர். இறை உணர்விற்கான இந்த வழிமுறை ஒரு மாபெரும் விஞ்ஞானம் ஆகும். இது வந்து ஒரு பெரிய சயின்ஸ் அப்படின்ட்டு வந்து பௌதீகமயமான சாங்கிய யோகிகளால் பௌதீக படைப்பின் 24 மூலகங்களையும் பற்றி ஆராய்ந்து தியானிக்க மட்டுமே முடியும். அவர்களிடையே புருஷா எனப்படும் பகவானை பற்றி மிகவும் குறைவான தகவல்களே உள்ளன.
அருவவாதத்தில் ஈடுபடும் ஆன்மீகவாதிகளோ பிரம்மஜோதியின் பிரகாசமான ஒளியினால் குழம்பி உள்ளனர். பிரம்மஜோதியா இது பகவானா அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து அவங்க கிட்ட வந்து இருக்கு. பரம்பொருளை ஒருவன் முழுமையாக காண விரும்பினால் அவன் 24 பௌதீக மூலகங்களையும் பிரகாசமான பிரம்மஜோதியையும் ஊடுருவி அவற்றிற்கு அப்பால் செல்ல வேண்டும். ஹிரண்மய பாத்திர எனப்படும் பகவானுடைய பிரகாசமான திரையினை விலகும்படி பிரார்த்திக்கும் வழியை ஈஷோபனிஷத் சுட்டி காட்டுகின்றது. இத்திரை அகற்றப்பட்டு பரமபுருஷ பகவானின் உண்மையான திருமுகம் தரிசிக்கப்படாவிடில் பரம்பொருளை பற்றிய உண்மையான உணர்வினை ஒருபோது அடைய முடியாது. 24 மூலக்க உருவங்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே என்னன்னு தெரியும். நோட் பண்ணி வச்சுன்னு இருக்கீங்களா எல்லாரும்? 24 மூலக்க உருவங்கள். கிருஷ்ணா, இதெல்லாம் எப்பவுமே நம்மளுக்கு வந்து தெரியறதுனால நம்ம ஒரு இடத்துல வந்து நோட் பண்ணி நம்மளோட நோட்ஸ் எடுத்துக்கிறது பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். 24 மூலக்கூறுகள் என்னன்றது தெரிஞ்சுக்குவாங்க. நாளைக்கு வந்து சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்க நோட் பண்ண மாட்டீங்க. நீங்க நோட் பண்ணி எடுத்துக்குவாங்க 24 மூலக்கூறுகள் என்னென்ன அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. முழுமுதற் கடவுளின் பரமாத்மா தோற்றமானது புருஷ அவதாரங்கள் என்று அறியப்படும். நம்ம இப்பதான் வந்து பார்த்தோம். விஷ்ணு தத்துவா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். மூன்று விஷ்ணுக்கள். காரணோதயா விஷ்ணு, அப்புறம் வந்து கர்ப்போதயா விஷ்ணு, அடுத்தது வந்து ஷீரோதயா விஷ்ணு. ஒருவர் ஆவார். இந்த விஷ்ணு தத்துவங்களில் ஒருவராக பிரபஞ்சத்தில் வீற்றிலுள்ள ஷீரோகத சாயி விஷ்ணு என்று அறியப்படுகிறார். இவரே பிரம்மா, விஷ்ணு, சிவன் எனப்படும் மும்மூர்த்திகளுக்கு மத்தியில் விஷ்ணுவாக இருக்கின்றார். ஒவ்வொரு தனிப்பட்ட ஜீவனின் இதயத்திலும் பரமாத்மாக எங்கும் வீற்றிருப்பதும் இவரே. இவர்தான் வந்து பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். ஷீரோதக சாய் விஷ்ணுதான் குண அவதாரங்களாகவும் விரிவாக்கமாகின்றார். அவர்தே நம்மளுடைய இதயத்துல வந்து அவர் தான் வந்து வீற்றிருக்கின்றார். பிரபஞ்சத்தினில் இருக்கும் அவர்தான் எல்லா பிரபஞ்சத்துக்கும் போயிட்டு வருவார். இரண்டாவது விஷ்ணு தத்துவம் கர்ப்போதக சாய் விஷ்ணு என்று எனப்படுகின்றார். இவர் எல்லா உயிர் வாழிகளும் ஒட்டுமொத்த பரமாத்மாவா ஆவார். இவர்கள் இருவருக்கும் அப்பால் காரண கடலில் பள்ளி கொண்டிருக்கும் காரணோதக சாய் விஷ்ணு இருக்கின்றார். அவரே எல்லா பிரபஞ்சங்களின் படைப்பாளி ஆவார். யோக வழிமுறையானது அதன் உண்மையான மாணவர்களுக்கு பிரபஞ்ச படைப்பின் 24 பௌதீக பொருட்களை கடந்து விஷ்ணு தத்துவங்களை சந்திக்கும்படி கற்பிக்கும். அனுபவ அறிவின் தத்துவத்தை வளர்ப்பதன் மூலமாக ஒருவன் அருவமான பிரம்ம ஜோதியினை உணர்ந்தார். இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய தெய்வீக திருமேனியின் பிரகாசமாகும். கிருஷ்ணருடைய பிரகாசமே பிரம்ம ஜோதி என்பது பகவத்கீதையில் மட்டுமின்றி பிரம்ம சமிதியிலும் வந்து உறுதிப்பட்டப்பட்டது. இதுதான் நம்ம வந்து படிச்சோம். எஸ்ய பிரபா பிரபதோ ஜகத் அண்டகோட்டி கோடி शवशुत्याति विभूति भिन्नम तद ब्रह्म निष्कलम आनंद अशेष भूतम गोविंदमादि पुरुषम तमहम भजामि. கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களில் எண்ணிலடங்காத லோகங்கள், நிறைய லோகங்கள் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து நம்ம வந்து பால்வழி அண்டம் தான் பார்த்திருக்கோம். அந்த அண்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பால்வழி அண்டம் அப்படின்றாங்க. அந்த மில்கிவே கேலக்சியில நம்மளது ஒரு இதுதான், மிச்சம்லாம் நிறைய வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அந்த ஒரு அண்டத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு அண்டங்கள் வந்து அந்த மாதிரி வந்து எண்ணிலடங்காத அண்டங்கள் வந்து இருக்கு. நீங்க வந்து ஜியோகிரபி நீங்க வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதை பத்தி வந்து ரொம்ப டீட்டெயிலாவும் வந்து தெரிஞ்சிடும். ஸ்கூல்ல நீங்க வந்து படிச்சிருப்பீங்க, நம்மளுடைய பிளானட்ஸ் அதெல்லாம் வந்து படிச்சிருப்பீங்க. நம்ம வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு இதுதான், ஒரு கடுகளவு தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஆனா அது மாதிரி வந்து எண்ணிலற்ற கடுகள் வந்து இந்த இதுல முழுக்க வந்து இன்னொன்னுலயும் வந்து சூரியன் தான் வந்து சென்டராகவும் இருக்காங்க. சோ பிரம்ம சமயத்திலிருந்து வரும் இந்த மந்திரம் பரம்பொருளை உண்மையாக உணர்ந்த தளத்திலிருந்து பேசப்பட்டது. இதனை நாம் தற்போது விவாதி கொண்டுள்ள ஈஷோபனிஷத்தின் ஸ்ருதி மந்திரம் தன் உணர்விற்கான வழிமுறையாக உறுதிப்படுத்தும். ஈஷோபனிஷத்தின் இந்த மந்திரம் பிரம்ம ஜோதியை விளக்குவதற்காகவும் அதன் மூலமாக பகவானின் உண்மையான திருமுகத்தை காண முடியும் என்பதற்காகவும் பகவானிடம் முன்வைக்கப்படும்
எளிய பிரார்த்தனை இருக்கணும். இது வந்து எளிய பிரார்த்தனை அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. என்ன எளிய பிரார்த்தனை? என்ன பிரார்த்தனை பண்றாங்க இவங்க? கிருஷ்ணா, பக்தர்கள் வந்து என்ன பிரார்த்தனை பண்றாங்க? கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்றாங்க. இல்ல இந்த இந்த இதுலயே வந்து என்ன பிரார்த்தனை அப்படின்னா, இது நம்ம பார்த்தோம் இல்லையா? கிரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்வம் பூஷன் அப்ராவ்ருணோ சத்ய தர்மாய திருஷ்டயே. அதாவது எம்பெருமானே, எல்லா உயிரினங்களையும் நிலை பெற செய்பவரே, உமது உண்மையான முகம், இதான் பிரார்த்தனை. உண்மையான முகம் உமது பிரகாசமான ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த திரையினை விலக்கி உமது தூய பக்தனுக்கு தங்களின் தரிசனத்தை வழங்குங்கள் அப்படின்ட்டு பிரார்த்திக்கின்றாங்க. அதுதான் வந்து இங்க இந்த இதுல வந்து பாரு, பிரம்ம சம்ஹித் கோடிக்கணக்கான பிரபஞ்சம் எண்ணில் அடங்காத லோகங்கள் இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து ஈஷோபனிஷன் ஸ்ருதி மந்திரம் தன்னுணர்வுக்கான வழிமுறையாக உறுதிப்படுத்தப்படுகிறது. ஈஷோபனிஷத்தின் இந்த மந்திரம் பிரம்ம ஜோதியை விளக்குவதற்காகவும் அதன் மூலமாக பகவானின் உண்மையான திருமுகத்தை காண முடியும் என்பதற்காகவும் பகவானிடம் முன்வைக்கக்கூடிய எளிய பிரார்த்தனையாகும். இந்த பிரகாசமான பிரம்ம ஜோதியானது முண்டகோபனிஷத்தின் பல்வேறு மந்திரங்களில் விரிவாக விளக்கப்படுகிறது. இந்த முண்டகோபனிஷத்துல இதெல்லாம் வந்து கொடுத்து இப்படி நிறைய இடத்துல வந்து பிரபுபாதர் வந்து இதை வந்து கோட் பண்ணியிருக்காரு. எந்தெந்த இடத்துல எல்லாம் பகவானுக்கு வந்து இந்த மாதிரி பிரகாசமாக ஒளி இருக்கின்றது அப்படின்றது வந்து கோட் பண்ணிருக்காரு. இரண்மயே பரே கோஷே விரஜம் பிரம்ம நிஷ்கலம் தத் சுப்ரம் ஜோதிஷாம் ஜோதேஷ் தத்யத் ஆத்மோ விதோ விதுஹோ தத்ர சூரியோபதினா சந்திரதாரகம் நீமா வித்யுதோ பாந்தி குதோ அயம் அக்னி தம் ஏவ பாந்தம் அனுபாதி சர்வம் பாசா சர்வ இதம் விபாதி பிரம்மை வேதம் அமிர்தம் புரஸ்தாத் பிரம்மா பஷ்டாத் பிரம்ம தட்சிணஸ்தோத்ரேன ததச்சோத்வம் சப்ரசுருதம் பிரம்மை வேதம் விஸ்வமிதம் வரிஷ்டம். பௌதீக திரைகளுக்கு அப்பால் உள்ள பௌதீக திரைன்னா என்ன? நம்ம தினம் காலையில வந்து நம்ம இது முடிஞ்ச உடனே, ஆரத்தி முடிஞ்ச உடனே திரை போட்டுருவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இது காமிப்பாங்க இல்லையா, துளசி ஆரத்தி காமிப்பாங்களா, அந்த திரை போடுவாங்களா, அது வந்து பௌதீகம். பௌதீக திரைகளுக்கு அப்பால் உள்ள ஆன்மீக மண்டலம் எல்லையற்ற பிரம்ம ஜோதி ஆகும். இது வந்து பௌதீக களங்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டதாகும். அந்த பிரகாசமான வெள்ளை ஒளியினை ஆன்மீகவாதிகள் எல்லா ஒளியாக புரிந்து கொண்டனர். அந்த மண்டலத்தின் வெளிச்சத்திற்காக சூரிய ஒளி, சந்திர ஒளி, நெருப்பு அல்லது மின்சாரம் தேவைப்படுவது இல்லை. இயல் பௌதீக ஒளிகள் என்னவெல்லாம் ஒளியாக தென்படுகின்றன அவை அனைத்தும் அந்த பரம ஒளியின் பிம்பங்கள் மட்டுமே. அந்த பிரம்மன் முன்னேயும் உள்ளது, பின்னேயும் உள்ளது, வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கிலும் உள்ளது, மேலேயும் உள்ளது, கீழேயும் உள்ளது. வேறு விதமாக கூறினால் அந்த உன்னதமான பிரம்ம ஜோதியானது பௌதீக வானம், ஆன்மீக வானம் என இரண்டிலும் முழுமையாக பரவியுள்ளது. ஏன் ஆன்மீக வானம் அப்படின்றாங்க? ஏன்னா பகவானுடைய ஒளிதான் வந்து இந்த எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கு. அதுதான் வந்து பிரம்ம ஜோதியாக தெரிகின்றது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. நம்ம அதனாலதான் வந்து ஸ்பேஸ்க்கு எல்லாம் போனோம்னா ஒளி இல்லை அப்படின்றது கிடையாது, ஒளி வந்து இருந்திருக்கு அப்படின்றது. இந்த பிரம்ம ஜோதிக்கு ஆதி மூலமாக கிருஷ்ணரை அறிவதே பக்குவமான அறிவாகும். இந்த அறிவினை கிருஷ்ணர் விஞ்ஞானத்தை பக்குவமாக எடுத்துரைக்கும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களில் பெற முடியும். பரம்பொருளை பற்றிய தன்னுடைய உணர்விற்கேற்ப ஒருவன் அவரை பிரம்மன், பரமாத்மா அல்லது பகவான் என்று விளக்குவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் அதன் ஆசிரியர் சில வியாசதேவர் நிலைநாட்டினார். பரம்பொருள் ஒரு சாதாரண ஜீவன் என்று ஸ்ரீ வாசுதேவர் ஒருபோதும் கூறவில்லை. ஜீவனை ஒருபோதும் எல்லா சக்தியும் பெற்ற பரம்பொருளாக கருதக்கூடாது. ஜீவன் பரமனாக இருப்பானேயானால் பகவான் அவருடைய பிரகாசமான திரையை அகற்ற வேண்டும் என்றும் அதன் மூலமாக அவனால் அவருடைய உண்மையான திருமுகத்தை காண முடியும் என்றும் அவன் வேண்ட தேவையில்லை. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம அவர் வந்து ஒரு சாதாரண இவர் தான் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவருக்கு வந்து இந்த பிரகாசமான இது வந்து இருக்கவே இருக்காது.
அவருக்கு நம்ம போய் தேவையே இல்லை. நீங்க வந்து உங்களோட ஒளியை வந்து ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு உங்க முகத்தை காமிங்க அப்படின்னு நம்ம வேண்ட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா இருக்கிறதுனாலதான் அவர்கிட்ட அத்தனை ஒளியும் இருக்கு. அந்த அத்தனை ஒளியும் வந்து எங்கே பரவி இருக்கின்றது அப்படின்னா ஆன்மீக வானிலும் பரவி இருக்கு, இந்த பூலோக வானிலும் வந்து பரவி இருக்கு அப்படின்ட்டு வந்து முடிவு என்னவெனில் பரமசக்தியத்தின் சக்திகளை பற்றிய அறிவை பெறாதவன். நம்ம எல்லாருமே வந்து நம்மளுக்கு வந்து போதுமான அறிவு வந்து இல்லாததுனாலதான் நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணிட்டே இருப்போம். ஒரு சமயம் வந்து பகவான் இருக்கா மாதிரி நம்ம நினைச்சுப்போம், இன்னொரு சமயம் ஐயோ நம்மளுக்கு கஷ்டம் எல்லாம் வரும்போது அவர் இல்லையோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். வந்து அப்பப்போ வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டே இருப்போம். ஒரு பகவானுடைய பௌதீக சக்திகளை உணர்ந்து கொண்டு அவரது ஆன்மீக சக்திகளை பற்றி உணராமல் அல்லது மிக குறைவாக உணர்ந்திருக்கும் போது அவன் பரமாத்மாவை உணர்கின்றான். பிரம்மனை உணர்வதும் பரமாத்மாவை உணர்வதும் பரம்பொருளை பற்றிய முழுமையான உணர்வுகள் அல்ல. இருப்பினும் இரண்மைய பாத்திர எனப்படும் திரையினை அகற்றிவிட்டு பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமையான சக்திகளுடன் உணரும் போது அவன் வாசுதேவ சர்வம் இதி என்று உணர்கின்றான். சோ இவர்தான் வந்து எல்லாத்துக்குமே ஆதாரம் அப்படின்றது. நம்ம நீங்க வந்து 15வது அத்தியாயம் பிடிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு எல்லாமே வந்து நல்லாவே வந்து விளங்கும். அதுதான் வந்து புருஷோத்தம யுகம். புருஷர்களுக்கெல்லாம் இங்க பார்க்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் வந்து புருஷர்கள் அல்ல. அதனாலதான் வந்து ஒரு ஆணுக்குள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்ணோட இதுவும் வந்து இருந்திருக்கும், ஆணோட ஹார்மோன்ஸும் வந்து இருந்தது. அதே மாதிரி ஒரு பெண்ணுகிட்டையும் வந்து ஒரு மேலோங்கி இருந்தது. ஆண் கிட்ட வந்து டெஸ்டோஸ்டின் அப்படின்றது மேலோங்கி இருந்ததுன்னா அவன் ஆணாக முடிவு செய்யப்படுகின்றான். அதே மாதிரி பெண்ணுகிட்ட வந்து அந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற அந்த இது ஹார்மோன் வந்து மேலோங்கி இருந்தது அப்படின்னா அவள் பெண்ணாக கருதப்படுகின்றாள். இதுக்கு நடுவுல இருக்கும் போதுதான் அவங்களுக்கு வந்து அந்த இந்த பெண்ணாக பெண்ணோ ஆணாக வந்து சொல்லப்படுகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து அதனால இங்க இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே வந்து பகவானுடைய ஒரு அம்சம்தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால்தான் வந்து அவங்க எல்லாருமே வந்து ஆண்கள் அனைவரும் வந்து முழுமையான ஆண்கள் வந்து கிடையாது. பெண்களும் அதே மாதிரிதான் பகவானுடைய ஒரு பகுதி தான். எப்படி வந்து ராதாராணி வந்து பகவானுடைய ஒரு பகுதி அப்படின்ற மாதிரி உண்மையான ஆதி புருஷர் யாரு அப்படின்னா பகவான் தான் வந்து புருஷர்களுக்கெல்லாம் உத்தமமான புருஷர் புருஷோத்தமன் அப்படின்ட்டு அன்று அழைக்கப்படுகின்றார். ஸ்ரீ கிருஷ்ணரே அவர் வந்து பிரம்மன் பரமாத்மா பகவான் ஆகியவை அனைவரும் வாசுதேவர் எனப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்பதை உணர்கின்றார். அவரே பகவான், அவரே மூலவியர், பிரம்மனும் பரமாத்மாவும் அவரது கிளைகளே அப்படின்ட்டு வந்து பிரம்மாவும் வந்து அவருடைய கிளை, பரமாத்மாவும் அவருடைய ஒரு கிளைதான். நம்ம சொல்றதே அது விரிவாக்கமாக ஆகின்றார்கள் அப்படின்னு. அருவ பிரம்மனை வழிபடும் ஞானிகள், பரமாத்மாவை வழிபடும் யோகிகள், பகவானை வழிபடும் பக்தர்கள் ஆகிய 3 வகையான ஆன்மீகவாதிகளை பற்றிய ஓர் ஆய்வு ஒப்பீட்டினை பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல இதை பத்தி வந்து சொல்றாங்க. 46, 47 ரெண்டுமே வந்து சொல்றாங்க. சோ யாரெல்லாம் வந்து பிரம்மனை வழிபடுகின்றார்களோ அவங்க வந்து ஞானிகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து அந்த இது பார்த்துருக்கோம், சர்க்கிள் மாதிரி போட்டு யாரெல்லாம் வந்து பிரம்மனை வழிபடுறா அவங்க ஞானிகள். அடுத்தது வந்து பரமாத்மாவை வழிபடக்கூடியவர்கள் வந்து யோகிகள். ஏன்னா அவங்க வந்து மெடிடேட் பண்றாங்க இல்லையா? மெடிடேட் பண்ணும்போது எதை மெடிடேட் பண்ணுவாங்க அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை வந்து மெடிடேட் பண்ணுவாங்க. சோ ஆனா பக்தர்கள் யாரை வழிபடுவார்கள்னா அந்த பகவானை தான் வந்து வழிபடுவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து 3 விதமாக நம்ம வந்து 6வது அத்தியாயத்துல இதுல வந்து பகவத்கீதையில வந்து கடைசி ஸ்லோகங்கள்ல நம்ம இது பார்க்கிறோம். வேத அறிவை வளர்த்து கொண்டுள்ள ஞானிகள் பலன்களை எதிர்பார்த்து செயல்படும். அதனால்தான் வந்து சொல்றாங்க, வேதங்களை வந்து நம்ம நிறைய வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வேதங்களாக நம்ம வந்து அறிஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பகவானை வந்து நன்காக அறிய முடியும். ஆனா நம்ம வேதங்கள் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எனக்கு வந்து குழந்தை பிறக்கல அப்படின்னா உடனே இந்த யாகம் பண்றது. அதே மாதிரி எனக்கு வந்து என்னோட செல்வம் வந்து ஜாஸ்தி ஆகணும் அப்படின்னா இந்த யாகம் பண்றது. அதனால எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து நம்ம பண்ணக்கூடியதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மனை வழங்கக்கூடியது. அதனால அந்த அறிவு வந்து ஞானிகளுக்கு மாத்திரம்தான் வந்து இருக்கும். எதிர்பார்த்து செயல்படும். ஏதோ எதிர்பார்த்துட்டே இருப்போம். சாதாரண கர்மிகளை காட்டிலும் சிறந்தவர்கள் என்றும் யோகிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னு ஞானிகளை காட்டிலும் சிறந்தவர்கள் என்று சொல்கின்றார்கள். எல்லா யோகிகளும் தங்களது எல்லா திறன்களையும் கொண்டு இடையராது பகவானுக்கு தொண்டாற்றுபவர்களே தலை சிறந்தவர்கள் என்றும் அங்கே கூறப்படும்.
பகவானை வந்து நம்ம வந்து பகவானுக்கு வந்து தொண்டாற்றுவதுதான் வந்து சிறந்தவர்கள் அப்படின்னு இங்க வந்து சொல்லுவாங்க. சுருக்கமாக கூறினால் உழைப்பாளியை காட்டிலும் தத்துவவாதி சிறந்தவர், தத்துவவாதியை காட்டிலும் யோகி வந்து சிறந்தவர். யோகி எல்லா யோகிகளும் மத்தியில் பக்தி யோகத்தை பின்பற்றி பகவானின் தொண்டில் இடைவிடாது ஈடுபடுபவன் தலை சிறந்தவன். இந்த பக்குவ நிலையை நோக்கி ஈஷோபனிஷத் தம்மை வழி நடத்துகின்றது அப்படின்றது அதுதான் இந்த இடத்துல வந்து நம்ம குறிப்பிடப்படும். இரண்மைய பாத்திர அப்படின்னா மீனிங் என்ன? தங்க தங்க ஜொலிப்பு, தங்கமயமான பிரகாச நிலை திரையினால் அப்படின்னு அர்த்தம். இரண்மைய பாத்திரம்னா தங்கமயமான பிரகாசமான திரையினால், பிரகாசமான திரை. பாத்திர அப்படின்னா வந்து ஸ்கிரீன், இரண்மய அப்படின்னா தங்கம், கோல்டன் ஸ்கிரீன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இதான் வந்து விஷயம். நம்ம வந்து 16வது அத்தியாயத்துக்கு இதுக்கு போல மந்திரத்துக்கு நம்ம வந்து Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. மாதாஜி பிரம்மானாலும் அண்டனாலும் ஒண்ணுங்களா மாதாஜி? அண்டம்ன்றது வந்து அங்கதான் உயிர் வழிகள், பிரம்மான்றது பிரம்ம மண்டம், பிரம்ம ஜோதின்றது வேற. இல்ல பிரபஞ்சம் பிரபஞ்சமும் அண்டமும். பிரபஞ்சம் வந்து கோடானு கோடி பிரபஞ்சங்கள்னு போட்டிருக்குது, அதுக்காக என்னன்னு கேட்டேன். ஆமா, கோடான கோடி. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து ஜியோகிரபில படிச்சிருக்கோம். நம்ம பால்வழி நம்ம இருக்கிற இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பால்வழி அண்டம் அப்படின்ட்டு வந்து அந்த மாதிரி வந்து நிறைய வந்து வந்து இருக்கு. நீங்க வந்து அது எப்படி அப்படின்னா ஜியோகிரபில எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் நாங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா, ஒரு மாதிரி இந்த இது மாதிரி இருக்கு, ஸ்பைரல் சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்றது, அந்த சுழலா இருக்கிறது. சின்ன பசங்களுக்கு எல்லாம் வந்து இது மாதிரி இருக்கும், சுழல் மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும். இது மாதிரி நம்ம முறுக்கெல்லாம் சாப்பிடுவோம்ல, முறுக்கு எப்படி பண்ணிருப்பாங்க, இதுதானே இருக்கும், நடுவுல வந்து இருக்கும், அப்படியே எப்படி சுத்தி வரும் இல்லையா, அந்த மாதிரிதான் வந்து ஒரு இதுவும் வந்து இருக்கும். கேலக்சியும் இருக்கு. கேலக்சின்றது குரூப் ஆஃப் ஸ்டார்ஸ் சொல்லுவோம். கேலக்சி கான்ஸ்டலேஷன் ஆஃப் ஸ்டார்ஸ் அப்படின்ட்டு வந்து அந்த கேலக்சில வந்து நிறைய வந்து இருக்கு, ஸ்டார்ஸ் இருக்கு. அந்த ஒரு ஸ்டார் சுத்தி இந்த மாதிரி இருக்கு, நிறைய முறுக்கு வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். சோ அந்த ஒரு முறுக்குலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து இந்த பிளானட்ஸ் வந்து, அதே மாதிரி நம்ம க்ளோசஸ்ட் வந்து ப்ராக்சிமா சென்ச்சுரி அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து க்ளோசஸ்ட். அங்க இருந்தா வந்து ஒளி வந்து நிறைய வருவோம் அப்படின்ட்டு வந்து க்ளோசஸ்ட் ஸ்டார். அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அதுவே இந்த க்ளோசஸ்ட் அப்படின்னால கிட்டத்தட்ட வந்து இத்தனை கோடி மைல்கள்ல பால் உள்ளது அப்படின்னா பாத்துக்கோங்க எவ்வளவு வந்து விரிவாக இருக்கக்கூடியது நம்மளுடைய பேரண்டம் அப்படின்றது வந்து மாதிரி ஒரு இதுலயும் அதான் வந்து சொல்றாங்க. ஒரு அண்டத்திலயும் வந்து இந்த மாதிரியான மக்கள் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. இந்த மக்கள் வந்து நம்மள மாதிரி வந்து இருக்க மாட்டாங்க. ஒரு இதுல வந்து ஒரு வேற மாதிரி இருப்பாங்க. இப்ப நம்ம வந்து தேவலோகம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடியவர்கள் வேற மாதிரியாக இருப்பார்கள். இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல வந்து வேற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து டிஃபரன்சஸ் வந்து இருக்கு.
ஒருத்தர் ஆப்பிரிக்கால ஒருத்தர் ஒரு மாதிரி இருப்பாங்க, இந்தியால ஒரு மாதிரி இருப்பாங்க, சைனால ஒரு மாதிரி இருக்காங்க, அப்புறம் யூரோப்ல ஒரு மாதிரி இருக்காங்க. மக்கள் எல்லாரும் வந்து ஒரே மாதிரி வந்து கிடையாது. நம்ம இது பூலோகத்திலேயே நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து டிஃபரன்சஸ் மாதிரி அண்ட சராசரத்துல நிறைய டிஃபரன்சஸ் வந்து இருக்கு. சில இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து மூவிஸ் எல்லாம் கூட வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் நம்மளுக்கு பூமிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய லோகத்திலிருந்து மக்கள் வந்து வராங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. திறந்த வெளியில நிறைய திறந்த வெளி இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, ஃபிளையிங் சாசர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபிளையிங் சாசர்ஸ்ன்னு அந்த வேற்று கிரகத்துல இருந்து மனிதர்கள் வந்து நம்ம வந்து நிறைய கோவில்கள்லாம் இங்க வந்து கட்டியிருக்காங்க இல்லையா? பறக்கும் தட்டுன்னு சொல்றாங்களே மாதாஜி, அதுவா? பறக்கும் தட்டு. ஆமா, பறக்கும் தட்டு. பறக்கும் தட்டு. பறக்கும் தட்டு அப்படின்னு இந்த கோவில்கள்லாம், சில கோவில்கள்லாம் வந்து மனிதனால் கட்டப்படவில்லை அப்படின்ட்டு வந்து நம்ம நிறைய இடத்துல கேள்விப்படுறோம். இதெல்லாம் வந்து வேற்று கிரகத்துல இருந்து வர வேற்று கிரகத்துல இருந்து வந்து நம்மளுக்கு வந்து இங்க இதெல்லாம் வந்து அதனால வேற்று கிரகங்கள் வந்து நிறைய இருக்கு. இது அத்தனையும் வந்து பாதுகாக்கிறது வந்து பார்ப்பாங்க. நம்ம இந்த குட்டி வீட்டுல நம்ம சின்ன இருக்கோம், இந்த வீட்டையே நம்மளால பாதுகாக்க முடியல அப்படின்னா பகவான் பெயர் பெற்றவராக இருக்கக்கூடிய மந்திரம் 16 வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானை வந்து உங்களுடைய ஆன்மீக இதை வந்து வடிவத்தை வந்து காண்பிக்கும்படி அவங்க வந்து வேண்டுறாங்க. இதான் வந்து நம்ம வந்து பார்க்கணும். மந்திரம் 16. பூஷன் ஏகேயம சூரிய பிரஜாபத்ய வ்யூஹரஸ்மின் சமூக தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பஷ்யாமி யோ அவசௌ புருஷஸ் சோ அகம் அஸ்மி அப்படின்ட்டு வந்து சொல்றது. அகம்னா நான், அஸ்மி அப்படின்றது இருக்கின்றேன், நான் இருக்கின்றேன். பூஷன் ஏகஸ்ய யம சூரிய பிரஜாபத்ய ரஷ்மீன் சமூக தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பஷ்யாமி யோ அசாசோ புருஷஸ்ஸோ அஸ்மி. அதாவது கிருஷ்ணா படிக்கிறேன். யாராவது மாதாஜி படிக்கட்டா? பூஷன் ஏகஸ்ய யமசூரிய பிரஜாபத்ய வியூஹரஸ்மின் சமூக தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பச்சாமி யோ அசௌ புருஷ சோ அகம் அஸ்மி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, எம்பெருமானே முதன்மையான தத்துவ அறிஞரே பிரபஞ்சத்தை பராமரிப்பார். அவங்கதான் பிரஜாபதியே அப்படின்றது சொன்னா. சூரிய பிரஜாபதியே அப்படின்னு. பிரஜாபதினா இந்த அண்ட சராசரங்கள்ல ஜனங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அவர் தான் வந்து பிரஜாபதி. அவர் தான் வந்து அவர்கிட்ட இருந்தா வந்து விதை அளிக்கக்கூடிய தந்தையாக பகவான் வந்து இருக்கிறார். பிரபஞ்சத்தை பராமரிப்பவரே, நீங்க தான் வந்து எல்லாத்தையும் வந்து மேனேஜ் பண்றீங்க நீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நெறிப்படுத்துபவரே, தூய பக்தர்களின் இலக்கே, பிரஜாபதிகளின் நன்மையை விரும்புவரே அப்படின்ட்டு வந்து பிரஜாபதிகளோட நன்மையை நீங்க தான் வந்து விரும்புகின்றீர்கள். உங்களது ஆனந்தமய வடிவத்தை நான் பார்க்கும்படியாக உமது ஒளிமிக்க திவ்ய கிரகணங்களை அகற்றுவீராக. சூரியனுக்கு எவ்வாறு நீங்கள் பரமபுருஷ பகவானோ அவ்வாறே எனக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சூரியனும் ராஜேஸ்வரி மத்தஜி இருக்கலாம். இருக்காங்க மாதாஜி, இருக்காங்க. அவங்க ராஜேஸ்வரி இருக்காங்க. சூரியனும் அதன் கதிர்களும் தன்மையில் ஒன்றுபட்டவை. அது போலவே பகவானும் ஜீவனும் தன்மையில் ஒன்றுபட்டவர்கள். எப்படி நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு நம்ம வந்து கடல் நீர், சமுத்திர நீர் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. சமுத்திர நீர் எடுத்து ஒரு லேப்ல டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதுல எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் உப்பு இருக்கு அதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரியும். அந்த ஹோல் சமுத்திரத்தோட இதுவும் வந்து இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு சாம்பிள் தான் வந்து எடுத்துருக்கோம்.
அதே மாதிரி நம்ம வந்து நம்மள வச்சுட்டு நானும் பகவானும் ஒண்ணுதான் அப்படின்றது நம்ம வந்து சொல்லணும். அதுக்குதான் இங்க வந்து சொல்றாங்க, ஜீவன்களும் தன்மையில் ஒன்றுபட்டவர்கள். தன்மையில ஒன்றுபட்டவர்கள் அப்படின்ட்டு வந்து சூரியன் ஒன்றுதான், ஆனால் சூரிய கதிர்களின் மூலக்கூறுகள் எண்ணற்றவை. சூரிய கதிர்கள் சூரியனின் பாகமாக இருக்கின்றன. சூரியனும் அதன் கதிர்களும் இணைந்து முழுமையான சூரியன் ஆகின்றது. அந்த சூரியனுக்குள் சூரிய தேவன் வசிக்கின்றார். அதுதான் நம்ம வந்து பாக்குறோம். முதல்ல வந்து சூரிய ஒளி, அடுத்தது வந்து சூரிய வட்டம், அதுக்கு அடுத்தது வந்து உள்ள வந்து கிரகம். இந்த கிரகத்துக்குள்ளதான் வந்து சூரிய பகவான் வந்து இருக்கின்றார் அப்படின்ட்டு. போலவே பிரகாசமான பிரம்ம ஜோதியினை வெளிப்படுத்தக்கூடிய மிக உன்னத ஆன்மீக உலோக விருந்தாவனத்தில் பகவான் தமது நித்திய லீலைகளை அனுபவிக்கின்றார். இப்ப பகவான் அங்க என்ன பண்றாரு? கோலோகா விருந்தாவனத்துல அவர் உட்கார்ந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி லீலைகள் தான் நிறைய வந்து பண்ணிடுறாரு. என்னென்ன லீலைகள் அப்படின்னா, அவருக்கு விளையாட்டு தலைமை என்ன அப்படின்னா இந்த லோகம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்ப எவ்வளவு போல வந்து நிறைய வந்து தப்புக்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் ஒன்னொன்னுத்தையும் பார்த்து அவர் வந்து சிரிச்சுட்டு இருப்பாரு. மாதிரிலாம் தப்பு பண்றாங்களே, எவ்வளவு சில்லியா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த பிரம்ம சமயத்திலயும் வந்து இதை வந்து உறுதிப்படுத்தி சிந்தாமணி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சிந்தாமணி அதுன்றது வந்து அவருடைய அந்த விலை மதிப்பில்லாத ஒரு உன்னதமான ஒரு மணியாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சிந்தாமணி பிரகாசத் மசு கல்பவ்ருக்ஷ லக்ஷா விருஷேஷு சுரபீர் அபிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சதத சம்பரமே மஸ்யவானம் கோவிந்தமாதி புருஷம் நமகம் பஜாமி. சிந்தாமணிக்கு எப்படி இருக்கும் அந்த பிருந்தாவனம், அந்த கோலோகா பிருந்தாவனம் அப்படின்னா அவங்க வந்து சொல்றாங்க, சிந்தாமணி கற்களால் கட்டப்படும் லட்சக்கணக்கான கற்பக மரம். கற்பக மரம்ன்றது நம்ம போய் நின்று நம்ம வந்து நான் எனக்கு ஃபுல் லஞ்ச் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டோம்னா நீங்க நினைச்சாலே அந்த கையில வந்து நிற்குமாது. அப்பேற்பட்ட கற்பக மரங்கள் வந்து நிறைய இறக்கூடியது. அங்க வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த சிந்தாமணி கற்கள் தான் நிறைய வந்து இருக்கும். கிராமத்தில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லக்ஷ்மிகளால் எப்போதும் பெரும் அன்புடனும் மரியாதையுடன் சேவை செய்யப்பட்டு விருப்பங்களை பூர்த்தி செய்யும் பசுக்களை, பசுகிட்ட போய் நான் எனக்கு வந்து பால் வேணும் அப்படின்னா அது உடனே வந்து கொடுத்துருவேன். மேய்ந்து கொண்டுள்ள அந்த ஆதி புருஷனாரை நான் வணங்குகின்றேன். பகவானை பத்தி இங்க வந்து சொல்றாங்க, சிந்தாமணி கல் அவர் எந்த லோகத்துல வசிக்கின்றார் அப்படின்னா, சிந்தாமணி கற்கள்ன்றது ரொம்ப விலை மதிப்பில்லாத ஒரு கல் அப்படின்னு, அந்த மாதிரியான கல்ல அந்த மாதிரியான அதெல்லாம் கட்டப்பட்ட லட்சக்கணக்கான நிறைய எக்கச்சக்கமான கற்பக விருட்சங்கள் நிறைய இருக்கு. இந்த தாமத்துல வந்து 100 லட்சுமியே வந்து நிறைய வந்து பொருள் தராங்க. நூற்றுக்கணக்கான லட்சுமிகள் ஆயிரக்கணக்கான லட்சுமிகள் வந்து எப்பொழுதும் அங்க வந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாருக்கெல்லாம் என்னென்ன விருப்பங்கள் இருக்கோ, பகவானுக்கு என்னெல்லாம் விருப்பங்கள் இருக்கோ அதை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய பசுக்களும் வந்து மேய்ந்து கொண்டுள்ளன. அப்பேற்பட்ட அந்த மேயக்கூடிய ஆதி புருஷன் வந்து அந்த கோவிந்தனை நான் வணங்குகின்றேன் அப்படின்ட்டு வந்து சூரிய கதிர்கள் எவ்வாறு சூரிய கிரகத்திலிருந்து வெளிவருகின்றனவோ அவ்வாறு மிக உன்னத ஆன்மீக லோகமாகிய கோலோகா விருந்தாவனத்திலிருந்து வெளிவரும் கதிர்களே பிரம்ம ஜோதி என்று பிரம்ம சமயத்தில் விளக்கப்பட்டது. பிரம்மஜோதியின் பிரகாசத்தினை கடக்காவிட்டில் இவனால் பகவானுடைய இருப்பிடத்தை பற்றிய தகவல்களை பெற இயலாது. பிரம்மஜோதி போயாச்சா நான் பகவான்கிட்ட போனதாக அர்த்தம் கிடையாது. அதுக்கு மேல இருக்கக்கூடியதுதான் வந்து வைகுண்டமே அப்படின்ட்டு வந்து சொல்றேன். பிரகாசமான பிரம்ம ஜோதியினால் குருடர்களாகிய அருவவாதி தத்துவ ஞானி அறிஞர்களால் பகவானுடைய உண்மையான இருப்பிடத்தை உணர முடியாது. அவரது தெய்வீக உருவத்தையும் உணர இயலாது. தங்களது அறிவு பற்றாக்குறையில் வரம்பிற்கு உட்பட்டிருக்கும் அத்தகைய அருவவாத சிந்தனையாளர்களால் ஆனந்தமே உருவான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக உருவத்தை புரிந்து கொள்ள முடியும். இந்த பிரார்த்தனையில் பிரகாசமான பிரம்ம ஜோதியின் கதிர்களை அகற்றி ஆனந்தமயமான தெய்வீக உருவத்தை தூய பக்தனுக்கு காண்பிக்கும்படி ஸ்ரீ ஈஷோபனேஸ்வர் பகவானிடம் கோரிக்கை வைக்கின்றார். வந்து இது இருக்கீங்களே, எனக்கு வந்து உங்களுடைய முகத்தை காட்டுங்கள். பூஷான் அப்படின்னால மெயின்டெனர். அவர் வந்து யாரு வந்து இப்ப நம்ம வீட்டை மெயின்டைன் பண்றவர் வந்து இம்பர்சனல் சொன்னா, உருவமே இல்லாதவர் சொன்னா நம்ம ஒத்துப்போமா? வீட்டுல இந்த மாசம் வந்து சம்பளம் கொண்டு கொடுத்து நம்ம எல்லாருக்கும் எல்லாமே வாங்கி கொடுத்து பண்ணக்கூடியவர் வந்து உருவம் இல்லாதவர் அப்படின்னு சொன்னா நம்ம ஒத்துப்போமா? ஒத்துக்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து பகவான் வந்து இந்த அண்ட சராசரங்கள் அத்தனையும் அவர் தான் வந்து வியாபித்திருக்கிறாரு. அவர் தான் வந்து மெயின்டைன் பண்றாரு. நம்மளுக்கு வந்து
பழமாகட்டும், காய்கறிகளாகட்டும், அத்தனை இதுவும் வந்து அவர் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும் அவர் தான் அளித்திருக்கின்றார் அப்படின்னும் போது அவர் எப்படி வந்து உருவம் இல்லாதவராக இருக்க முடியும்? அதுதான் வந்து யார் சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஞானிகள் வந்து பிரம்மா ஜோதியை பார்த்துட்டு அவர் பகவான் இப்படிதான் இருப்பாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. Although the Lord maintains all beings, specifically he maintains his devotees. அவர் வந்து பகவான் வந்து எல்லாருமே வந்து காத்து ரட்சிக்கின்றார். ஆனா ஸ்பெஷலா யாரை காக்குறாங்க அப்படின்னா, தன்னை வந்து மறக்காம பகவான் நாமத்தை சொல்லிட்டு பகவானுக்கு வந்து சேவை செய்கிறத வந்து பகவான் வந்து என்னைக்குமே வந்து ஸ்பெஷலா வந்து மெயின்டைன் பண்ணுவாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. His devotees of the Lord see him eye to eye by his costless mercy. பகவானை வந்து யார் பார்க்க முடியும்னா பக்தனாலதான் வந்து, ஏன்னா அவனுக்கு வந்து எந்த எதிர்பார்ப்புமே வந்து கிடையாது. பக்தனுக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. பகவான் வந்து எல்லாமே தந்திருக்காரு, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவர் தான் வந்து பக்தர்கள் தான் வந்து பகவான் வந்து டைரக்டா பார்க்க முடியும். அதனாலதான் அவருக்கு வந்து கருணை வந்து அவர்களுக்கு எல்லாம் வந்து பகவான் வந்து கருணை வழங்குகின்றார் அப்படின்ட்டு வந்து இது நம்ம வந்து பார்த்துட்டோம். பிரம்மஜோதியும் நம்ம வந்து பரமாத்மா அப்படின்றது நம்ம வந்து துருவனை வந்து உதாரணமா வந்து எடுத்துக்கலாம். துருவன் வந்து உள்ள இருக்க பரமாத்மாவை தான் அவர் வந்து தியானமா வந்து பண்ணிருக்காரு. ஸோ எல்லாம் அவருடைய தவ வலிமை வந்து ஜாஸ்தி ஆக என்ன ஆகுது அப்படின்னா, அண்ட சராசரங்கள் அத்தனையும் வந்து நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. நாரதர் வந்து சொல்றாரு, இந்திரன் கூட வந்து பகவான் எல்லா தேவர்களும் போய் முறையிடுறாங்க பகவான் கிட்ட. மாதிரி அவரை வந்து நீங்க தான் உங்களாலதான் வந்து அவர் இது சுய இதுக்கு வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பகவான் வந்து நேரா வராரு. அப்போ வந்து துருவன் வந்து கண்ணு திறக்கல. உடனே உள்ள இருக்கக்கூடிய உருவத்தை வந்து அவர் வந்து மறைச்சிட்டாரு. மறைச்ச உடனே எங்க காணோம் அப்படின்னு நினைச்சு கண்ணை திறந்து பார்த்தா எத்தாப்பலயே அவர் வந்து நிக்கிறாரு. அவருக்கு வந்து அருள் பாலிக்கின்றார் பகவான் அப்படின்றது. இதுதான் இங்க வந்து அருவமான பிரம்மஜோதி உணர்ந்தால் ஒருவன் பரமனுடைய மங்களகரமான தன்மையை உணர்கிறேன். பரமனுடைய எங்கும் வீற்றிருக்கும் தன்மையான பரமாத்மாவை உணர்விட்டால் ஒருவன் மேலும் மங்களகரமான அறிவொளியை உணர்கிறேன். ஆயினும் சாட்சாத் பரமபுருஷ பகவானை நேருக்கு நேராக சந்திப்பதன் மூலமாக பக்தன் பரமனுடைய மங்களகரமான தன்மையை மிகச்சிறந்ததை உணர்கின்றான். அவன் முதன்மையான தத்துவ அறிஞர் என்றும் பராமரிப்பாளர் என்றும் முதன்மையான தத்துவ பிரபஞ்சத்தின் நன்மையை விரும்புவர் என்றும் அழைக்கப்பட்டிருந்தால் பரமசத்தியம் அருவமானது இருக்க முடியாது. இதுவே ஸ்ரீ ஈஷோபனிஷத் பூஷன் அப்படின்றவர் வந்து பராமரிப்பாளர் என்றும் என்ற சொல் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. இதில் பகவான் எல்லா உயிர்களையும் பராமரிப்பதாக உள்ள போதிலும் அவர் தமது பக்தர்களை விசேஷமாக பராமரிக்கிறார். அதுதான் இங்க வந்து சொல்றேன். ஜீவ கோஸ்வாமி தமது பகவத் சந்தர்ப்ப எனும் நூலில் பரம்பொருளில் முழுமையான தன்மை பரமபுருஷ பகவானில் உணரப்படுகிறார். அவர் சர்வ வல்லமை புரிந்தவராக தெய்வீக சக்திகளை முழுமையாக பெற்றுள்ளார். பிரம்மஜோதியில் பரம்பொருளின் முழுமையான சக்தி உணரப்படுவது என்றால் உண்மனை உணர்வது பரமபுருஷ பகவானை பற்றிய ஒரு பகுதியை மட்டுமே உணர்வதாகும். கற்றறிந்த சாதுக்களே பகவான் என்னும் சொல்லில் உள்ள முதல் அக்ஷரத்திற்கு ப என்னும் இரண்டு பொருள் உண்டு. முதல் பொருள் முழுமையாக பராமரிப்பு, இரண்டாவது பொருள் பாதுகாப்பு. அக்ஷரத்துக்கு க அதாவது வழிகாட்டி, தலைவர் அல்லது படைப்பாளி என்று பொருள். வான் எனும் அக்ஷரமானது ஒவ்வொரு உயிரும் அவரில் வாழ்கின்றது என்பதையும் அவரும் ஒவ்வொரு உயிரிலும் வாழ்கின்றார் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. வேறு விதமாக கூறினால் பகவான் என்னும் தெய்வீக ஒளியானது பௌதீக மயக்கத்தின் சாயல் துளி கூட இல்லாத எல்லையற்ற அறிவு, திறன், சக்தி, செல்வம், பலம் என்று ஆதிக்கத்தை குறிப்பிடுகிறது. பகவான் தனது களங்கமற்ற பக்தர்களை முழுமையாக பராமரிக்கிறார். அவர் எல்லாருமே வந்து முழுமையாக பராமரிக்கக்கூடிய தொண்டின் பக்குவ நிலைக்கான பாதையை நோக்கி அவர்களை பகவானை வந்து நம்ம சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவரே நம்மள வந்து பக்தி பாதையில வந்து இட்டு செல்வார் அப்படின்றது இங்க விவரமாக இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்தார். வேறு விதமாக கூறினால் அவருக்கு காரணமாக ஏதும் வந்து கிடையாது என்பதால் அவரே ஆதி காரணமாகும். இதனால் அவர் தமது அந்தரங்க சக்தியை தோற்றுவித்து தம்மைத்தாமே அனுபவிக்கின்றார். அந்தரங்க சக்தி அதை எப்படி தம்மைத்தானே அனுபவிக்கின்றார் அப்படின்னா ராதாராணி அப்படின்றத கோபிகள் எல்லாமே வந்து வரதுனால அவங்க இருக்கிறதுனால அவர் வந்து ஹீ இஸ் என்ஜாயிங் அப்படின்னு அவர் வந்து
ரொம்ப வந்து பரவச நிலையில சந்தோஷ நிலையில இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொன்னார். சரியான முறையில் சொன்னால் வெளிப்புற சக்தி இவரால் தோற்றுவிக்கப்படுவதில்லை. இவர் தம்மை புருஷ அவதாரங்களாக விரிவுபடுத்திக் கொண்டு அந்த வடிவங்களின் மூலமாக பௌதீக படைப்பினை தன்மைகளை பராமரிக்கின்றார். அந்த புருஷ விரிவங்களின் மூலமாக அவர் பௌதீக தோற்றத்தை படைக்கின்றார், காக்கின்றார், அழிக்கின்றார். ஜீவன்களும் பகவானுடைய வேறுபட்ட பிரிவுகளே. அவர்களில் சிலர் முழுமுதற் கடவுளை நகல் என்றும் நிஜமானவர்களாக இருக்க விரும்பியதால் அவர்கள் பௌதீக பிரபஞ்ச படைப்பினில் நுழைவதற்கு இயற்கையை அடக்கி ஆள்வதற்கான தங்களது சுபாவத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வது பகவான் ஒரு வாய்ப்பினை அவர்கள். பகவானுடைய அம்சங்களான ஜீவன்கள் ஜட உலகில் வசிப்பதால் இந்த ஜட உலகம் செயல்களாலும் விளைவுகளாலும் தூண்டப்படுகிறது. நம்ம என்ன ஒரு செயல் பண்றா அதனுடைய விளைவுகள் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். இவ்வாறு ஜட இயற்கையை அடக்கி ஆள்வதற்கான பூரண வசதிகள் ஜீவன்களுக்கு வழங்கப்படும். எனும் அந்த பகவானை இறுதியில் அனைத்தையும் கட்டுப்படுத்துவதாக உள்ளார். அவர் இதனை புருஷ அவதாரங்களில் ஒருவரும் தமது முக்கிய விரிவாகமாகிய பரமாத்மாவின் மூலமாக செயல்படுகிறார். ஜீவாத்மாவுக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய பரமாத்மாவுக்கும் இடையே வேறுபாடு. பரமாத்மா கட்டுப்படுத்தும், ஆத்மா கட்டுப்படுத்தப்படுபவன். அதனால்தான் இரண்டு வேறுபட்ட பிரிவுகள். பரமாத்மா ஆத்மாவுடன் முழுமையான ஒத்துழைப்பில் இருப்பதால் அவர் ஆத்மாவின் இணைப்பிரியா தோழனாக அறியப்படுகிறார். இறைவன் வந்து எங்குமே எங்க எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கிறார், நிறைந்திருக்கும் தம்மை பகவான் எனப்படுகிறது. இது விழித்திருத்தல், உறங்குதல் என்பன மட்டுமின்றி சாத்தியமான எல்லா நிலைகளும் எல்லா சூழ்நிலையிலும் குறைகிறது. இதிலிருந்தே கட்டுண்ட ஆத்மாக்கள், முக்தி பெற்ற ஆத்மாக்கள் என்று இரண்டு விதமாக ஜீவசக்தி தோன்றுகிறது. பரமாத்மா, பிரம்மன் ஆகிய இரண்டிற்கும் பகவானை ஆதிமூலம் என்பதால் எல்லா ஜீவன்களும் இருப்பவை எல்லாவற்றிற்கும் அவரே ஆதிமூலமானவர். பகவான் தான் வந்து ஆதிமூலம் அப்படின்ட்டு இங்க வந்து பகவானுடைய தெய்வீக செயல்களை புகழ்வதே அவர்கள் தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஈடுபாடும் உண்டு. பக்தர்களுக்கு என்ன இருந்தா பகவானுடைய நாமங்களை சொல்வதும் அவர்களுடைய லீலைகளை போற்றுவதும் அவருடைய ரூபங்களை வந்து போற்றுவதுமாக இருக்கிறது தான் அவங்களுடைய வேலையே அப்படின்ட்டு வந்து தமது தூய பக்தர்களின் இதயத்தில் இருந்தபடி தேவையான அறிவியை வழங்குவதன் மூலமாக பகவான் எப்போதும் அவர்களுக்கு பகவான் வந்து பகவானுடைய அனுகிரகம் இல்லாம நம்ம வந்து பக்தர்களாக ஆக முடியாது அப்படின்ட்டு அவர் தமது விசேஷ கருணையின் மூலமாக அறியாமையின் இருள் முழுவதையும் அகற்ற விடுகின்றார். நம்ம வந்து பகவானை வந்து நிறைய வந்து அவருடைய நாமங்களை சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆன்மீக குருவோட கொடை கீழே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய இருள் நம்ம இதுல மைண்ட்ல இருக்கக்கூடிய இருட்டை வந்து அழிச்சு நம்மளுக்கு வந்து இது அறிவு வந்து புகழ்ச்சி. அனுமானத்தில் ஈடுபடும் தத்துவ அறிஞர்களும் யோகிகளும் ஏறக்குரிய தங்களது சொந்த வலிமையை சார்ந்திருப்பதால் அவர்களால் இதனை கற்பனை செய்து கூட செய்யக்கூட இயலாது. கட உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளபடி பகவான் யாருக்கும் கருணை அளிக்கின்றாரோ அவர்களால் மட்டுமே அவரை அறிய முடியும், அவர்களால் இயலாது. அத்தகைய விசேஷ கருணை தனது தூய பக்தர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. எனவே பிரம்ம ஜோதியின் எல்லைக்கு அப்பால் உள்ள பகவானின் கருணையை ஈஷோபனிஷத் பகவானுக்கு பிரம்ம ஜோதிக்கு அப்பாற்பட்டு கருணை கடல் வந்து இருக்கின்றது. அதான் பகவான் அப்படின்ட்டு வந்து அதுக்கு வந்து யார் அப்ரோச் பண்ண முடியும் அப்படின்னா தூய பக்தர்கள் மாத்திரம்தான் வந்து அவரை வந்து அப்ரோச் பண்ண முடியும் அப்படின்னு வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यः पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, राम राम हरे हरे, हरे कृष्ण। क्वेश्चंस வந்து ரெண்டே ரெண்டு தான். பூசான் அப்படின்னா யாரு? புருஷான்னா கிருஷ்ணர். பூஷன். First question. பூஷன். பூஷன் அப்படின்னா நிலை பெற செய்பவர் எல்லாத்தையுமே வந்து நிலை பெற செய்கின்றார். இப்ப வந்து ஒரு இது தோன்றிருக்கிறது அப்படின்னா அது நிலையாக நிக்கணும் இல்லையா? அதுக்கு யாரோட ஹெல்ப் பண்ணணும்னா பகவான் இல்லாத நம்ம வந்து பகவான் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்?
பான்னா என்ன? 114வது பக்கத்துல வந்து பரிபாலிப்பவன். அது பகவான் 114வது பக்கத்துல 2வது இதுல வந்து கொடுத்திருக்கு. 2வது பேராகிராஃப்ல. மாதாஜி என் புக்கு வேற, நீங்க வச்சுக்கிற புக்கு வேற மாதாஜி. பா 2 பொருள் உண்டு. முதல் பொருள் வந்து முழுமையாக பராமரிப்பவர். இரண்டாவது பராமரிப்பவர். இரண்டாவது பொருள் பாதுகாவலர். பாதுகாவலர். ஆமா. பராமரிப்பவன் கா பாதுகாவலர். ஆமா. கா என்பது வழிகாட்டி. வழிகாட்டி, தலைவர் அல்லது வா படைப்பாளி. என்பவர்களுக்கு சொல்லுங்க மாதாஜி. படைப்பாளி. வாழ்கிறவர் படைப்பாளி. எல்லாவற்றையும் உரைகிறார் என்பதை குறிக்கும். பகவான் என்னும் பரமான ஒளி எவ்வித பௌதிக சம்பந்தமும் இல்லாத நிலையான அளவற்ற ஞானம், வல்லமை, ஆற்றல், செல்வச் செழிப்பு, பலம், பிரவாகம் ஆகியவற்றை வர்ணிக்கிறது. இது நம்ம புகழ்லாம் சொல்லுவோமே, அதாட்டமா மாதாஜி இது? நம்ம செல்வம், ஆற்றல், புகழ், துறவு, இந்த 6 விதமான இது சொல்லுவோமே, அதாட்டமா இது? இல்ல, இது வந்து எக்ஸ்பான்ஷன். பகவான் அப்படின்னா யாரு? ஏன் பகவான் சொல்றீங்க? ஒருத்தர் வந்து கேள்வி கூட கேட்டாரு, ஏன் பகவான் சொல்றீங்க? ஏன் பகவான் பகவான்னா என்ன? அவருதான் பகவானா, வேற யாரும் இல்லையா அப்படின்ட்டு ஒரு 18 days கிளாஸ்ல கேட்டாரு. சோ அதுக்கு பகவானுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அப்படின்னா அவர் தான் வந்து ஒரு படைப்பாளி அப்படின்னு. அடுத்தது வந்து பராமரிப்பவர் என்றும், அப்புறம் வந்து 2வது அப்படின்றது வந்து வழிகாட்டி. அவர் தான் நம்மள வந்து வழிகாட்டுறாரு. எப்படி வழிகாட்டுறாரு அப்படின்னா, அவர் தலைவராக இருக்க முடியும், இருக்கிறவரால் தான் வழிகாட்ட முடியும். அவரு வந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறதுனால தான் அவர் ஒரு வழிகாட்டி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. வான் அப்படின்னாலே அக்ஷரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உயிர்லயும் அவர் வந்து நம்மள அமைச்சிட்டு அவர் வந்து பேசாம இருக்கிறது இல்லை. பகவான் வந்து வந்தக்கூடிய இந்த உயிர் வாழிகள் அத்தனையும் வந்து அனுப்பிச்சிடுறாரு பூலோகத்துக்கு. அவர் வந்து பேசாம அங்க வேடிக்கை பார்த்துட்டு ஒரு உயிர் வாழியில பகவான் வந்து பரமாத்மாவாக அமர்கின்றார் நம்மளுடைய இதயத்துல. இதுதான் வந்து பகவான். இந்த ஆஸ்பெக்ட் யார்கிட்ட எல்லாம் இருக்கோ அவங்களை வந்து பகவான் அப்படின்ட்டு அந்த மாதிரி யாரும் வந்து கிடையாது. யாராவது படைப்பாளியா இருக்க முடியுமா? பராமரிப்பராக இருக்க முடியும். அந்த சராசரத்தை படைப்பாளியாக பராமரிப்பவராக இருக்க முடியுமா? நிச்சயம் வந்து முடியாது. வழிகாட்டியாக யாராவது இருக்க முடியுமா? இந்த ஜடபூமியில நம்ம வந்து வந்துட்டு நான் தான் வழிகாட்டி அப்படின்றது வந்து நிச்சயம் வந்து இருக்க முடியும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வான் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு இதயத்திலையும் வாழக்கூடியவர். அவர் தான் வந்து பகவான் அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து அர்த்தம். டவுட் இருந்தா கேளுங்க. இல்லைன்னா இதோட நம்ம கிளாஸ் நாளைக்கு வந்து 17, 18. எல்லாம் படிக்கிறப்ப புரியுது மாதாஜி, மறந்து போயிடுது மாதாஜி எல்லாம். இல்ல, அது சமயம் வரும்போது நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். இது ஒண்ணு மாத்திரம் சொல்லிடுங்க மாதாஜி. சாந்தன்னா மாலை சொன்னீங்க, தாசிக்கு 2, 3 சொன்னீங்க. அது